வரத்தையும் இந்த மாலை வேளையில உன்னை கொடுத்து உன்னை பலப்படுத்த விரும்புகிறார். In this evening time the Lord want to bestow upon you every perfect gift and the perfect gift for you. நீங்கள் இறங்கி வருகிற அந்த வல்லமையை நீங்கள் இப்பொழுது பெற்றுக்கொள்ளலாம். Now you can receive the descending power that comes from him. உங்களுடைய பாத்திரத்தை நீங்கள் கையில் ஏந்தினால் அதை ஈவினாலும் வரங்களினாலும் நிரப்புவார். When you lift up your hands and the Lord will perfect you with power and gift to you. Hallelujah. இது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நேரம். And this is the blessed time. நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்ளுங்கள். Now you have to receive the good gift from the Father. பூரணமான வரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். And receive the perfect gift from God. ஒரு நிறைவான வல்லமை வரங்கள் இறங்கிக் கொண்டிருக்கிறது. Now the receive power and power is coming down from him. Tadabala bakara bakara bala ribala shabala bala bala bala. Amen. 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 Paul சொல்லுகிறார், நன்மை செய்வது என்னிடத்தில் இல்லை என்று. And Paul says I don't have the goodness to good to anything. நன்மை செய்ய விருப்பம் இருக்கிறது. I have desire to do good. ஆனால் நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. But I don't have the things to do perform goodness. அந்த நன்மை தான் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறது. Now that goodness is descending in our midst. எது உங்களுடைய வாழ்க்கையில இல்லை என்று நீங்கள் அறிக்கையிட்டீர்களோ அந்த நன்மையினால் கர்த்தர் இப்பொழுது உங்களை நிரப்புகிறார். And what you confess there is nothing found in your life and the Lord is bestowing and is filling you by the goodness. இயேசு நன்மையினால் நிரப்பப்பட்டிருந்தார். And Jesus was filled by the goodness. ஆனபடியால் நன்மை செய்கிறவராய் அவர் சுத்தி திரிந்தார். And so he moved by doing good to others. இப்பொழுது கர்த்தர் உன்னை நன்மை செய்ய கூடியவனாய் உன்னை மாற்ற போகிறார். And right now the Lord is going to change you as the one who perform good to others. இந்த கூட்டத்துக்கு பிறகு நீ சொல்லலாம், நன்மை என்னிடத்தில் இருக்கிறது. After this meeting you can confess the goodness is found in me. Hallelujah, hallelujah. Hallelujah. Ribida bala bala karaba karabadi. நன்மையால் நிரப்பும், நன்மையால் நிரப்பும், நன்மையால் நிரப்பும், நன்மையான ஈவினால் நிரப்பும். மனிதனால் முடியாததை செயல்படுத்தக்கூடிய ஒரு சக்தி. And gift is the power and that which is not generated in my man able to make him possible. பிசாசுகளை துரத்துகிற ஒரு வரம். And it is the gift to cast out the demons. வியாதிகளை குணமாக்குகிற ஒரு வரம். It is the gift to heal the sick. அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு வரம். It is the gift to perform healing. முடியாததை விசுவாசிக்கக்கூடிய ஒரு வரம். And it is the gift that which is impossible to make it believe. ஒரு சில நிமிடங்களுக்குள்ள இந்த வல்லமை இறங்கி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். And within few minutes when the power is descending you receive the power from him. உன்னால முடியாததை உனக்குள்ள இருந்து செயல்படுத்தும் சக்தி இறங்குகிறது. The power is coming down to activate in you that which is impossible with you. Tadabala bakara badi bala bakara bakatira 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 bala. Hallelujah, hallelujah, hallelujah. நன்மை செய்யும் சக்தி உன்னை நிரப்பும் பொழுது தீமையின் வல்லமை தன்னுடைய பிடிகளை தளர ஆரம்பிக்கும். When the power of goodness is coming descend upon you and all the clutches of doing evil or committing evil will be removed from you. அந்த நன்மை நிரப்ப நிரப்ப
தீமை முற்றிலுமாய் உன்னை விட்டு விலகி போய்விடும். When the goodness fills you and all the evil things will be utterly cut off. அது அபிஷேகத்தினால் முடியும். It is possible with anointing. அந்த நன்மையின் ஆவி தான் இறங்கி கொண்டிருக்கிறார். Now the spirit of goodness is descending now. ஆமென். இப்பொழுதே நிரப்பிக்கொள். And right now fill by yourself. Hallelujah! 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 அவிசுவாசத்தின் ஆவி போராடுகிறது. And with you the spirit of unbelief is striving with you. உன்னுடைய ஓட்டம் ஜெயமாய் முடியாது என்று ஒரு வல்லமை போராடுகிறது. And power is telling that and you cannot end your race victoriously. அதுக்கு பல காரணங்களை அவன் சுட்டிக்காட்டுகிறான். And he was pointing out many reasons for it. பல நடந்த சம்பவங்களை உனக்கு முன்பாக கொண்டு வருகிறான். And said before you many incidents that occurred in your life. இப்பொழுது நீ போய் கொண்டிருக்கிற பாதையை உனக்கு காண்பிக்கிறான். Now he was showing the path that you were directing or traveling now. இதனுடைய முடிவு உனக்கு தோல்வி என்று அவன் சொல்லி கொடுக்கிறான். And he was confessing and this end will be a failure. நீ கண்களை மூடு. Close your eyes. உன்னை அழைத்தவரை நோக்கி பார். And look unto the one the Lord called you. அவர் உண்மையுள்ளவர். And he is faithful. அவர் பரிசுத்தமுள்ளவர். And he is holy. அவர் உன்னை கடைசி வரை கொண்டு போவார். And he will take you till the end. தைரியமாய் நீ இரு. And be bold. தைரியமாய் அறிக்கையிடு. And courageously you confess. ஜீவியத்தின் போர் முடித்தே நீதியின் கிரீடம் சூடிடுவே and
கர்த்தருடைய சந்நிதியிலே சாத்தானும் வந்து நிற்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. It is said that when the sons of God are gathered. ஒரே பாம் பாம் பாங்குது. அழகா வைக்கலாம். 10 பேருக்கு தான் நம்ம பாட்டு பாடுறோம். 10 பேருக்கு தான் மியூசிக். 10 இந்த 50 பேருக்கு நீங்க ஒழுங்கா வச்சா போதும். ஓன்னு ஊரெல்லாம் கூட்டி அந்த ஊர்களெல்லாம் கேட்க வேண்டாம். அழகா வைக்கலாம். சிம்பிளா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவது. May the God's holy name be glorified. தேவனுடைய சந்நிதானத்தில் சாத்தான் போய் நின்று ஒரு சம்பாஷிக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். And we can see where the conversation taking place in the presence of God where the Satan appear before them. கர்த்தர் சாத்தான் இடத்துல பேசுகிறார். And he was speaking to Satan. என்ன பேசுகிறார்? What he speak to him? என் தாசனாகிய யோபின் மேல் நீ கவனம் வைத்தாயோ? Had thou considered my servant Job? உடனே அவன் சொல்றான் ஆமான்னு சொல்றான். And he replied yes. உடனே அதுக்கு அவர் பதில் சொல்றாரு அவன் உத்தமன் பொல்லாப்புக்கு விலகினவன் சன்மார்க்கன் தேவனுக்கு பயந்தவன் அவனுடைய குவாலிட்டி எல்லாம் அழகா சொல்றார். And God was qualifying or telling his qualities by replying him is a perfect man is a upright man and one feareth God and escheweth evil. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சன்னிதானத்துல நம்மை குறித்து தேவன் புகழுகிறதும் சாத்தான் நம்மை குறித்து போராடுகிறதும் நடந்து கொண்டே இருக்கிறார். Every day in the presence of God it is happening that the Raul praising him and he was coming and accusing us and he was saying all these things. வெளிப்படுத்தல் 12 அதிகாரத்திலே சொல்லப்பட்டது போல இரவும் பகலும் குற்றஞ்சாட்டுகிற ஒரு வேலையை அவன் செய்து கொண்டே இருக்கிறார். As it is mentioned in the book of Revelation chapter 12 and he was doing the work of accusing day and night. ஆனா அதே நேரத்தில் நம்முடைய தூதர்கள் அவர் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் போய் நம்மை குறித்ததான பல காரியங்களை அவர்கள் தெய்வீகத்தில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். At the same time our angels of God and they were appearing and they were telling all the divine natures of us. இந்த சிறியளுடைய தூதர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்தை முகமும் தினமும் தரிசிக்கிறார்கள் என்று வேதம் சுட்டிக்காட்டுகிறது. And the Bible is pointing out in all this of little angels and they were seeking the face of God day and night and every day. இங்கே ஒரு நாள் யோபுவை குறித்ததான ஒரு சம்பவசானை வருகிறார். And one day here and the conversation about jogging is taking place. யோபுவை குறித்து தேவன் ஒரு சாட்சி கொடுக்கிறார். And the Lord is testifying about Job. அதுக்கு அவனும் சில பதில்களை கொடுக்கிறார். And he is also replying some answers for it. இவைகளுக்கு முடிவு என்னன்னு சொன்னா அது விசுவாச பரீட்சையாக மாறுகிறது. And for what is the conclusion of end of all these things it becomes a trials of faith. கர்த்தருக்கு நம்மேல ஒரு நிச்சயம் இருக்கிறார். So the Lord is having a confidence about us. நாம் தடுமாற மாட்டோம். We will not be stumbled. என்ன கிருபை கொடுத்திருக்கிறோம். Because he have given us grace. அபிஷேகம் கொடுத்திருக்கிறோம். And he have given anointing. பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் கொடுத்திருக்கிறோம். And have given them the fellowship of saints. நல்ல உபதேசம் கொடுத்திருக்கிறோம். And given them the good doctrines. இப்படியெல்லாம் தேவன் நம்பி நாம் தோற்று போக மாட்டோம் என்று பிசாசினிடத்தில் அவர் சவால் விடுகிறார். And trusting all these things and the delivered all these things in our hands and the Lord is challenging to Satan that we will not attain failure. ஆனால் இந்தப்பட்ட நேரத்தில் தான் நாம் நின்று கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும். But in such times we have to stand and we have to glorify the name of the Lord. ஆனால் இப்படிப்பட்ட நேரங்களில் தான் அநேக தேவனுடைய ஊழியர்கள் தேவனுடைய ஜனங்கள் தடுமாறி விடுகிறார்கள். In such times and many people of God and many servants of God they are stumbling in their way. இப்பொழுது என்ன நடந்தது? Now what is happening? இப்பொழுது பிசாசு அவரிடத்தில் சில அனுமதிகளை கேட்கிறார். So now the Satan is getting some permission from him. முதலாவது
நமக்கு எது சம்பவித்தாலும் தேவன் அறியாமல் சம்பவியாது. So whatever happens to us and without the knowledge of God, then nothing will happen to us. ஒருவேளை பிசாசின் போராட்டமா இருந்தாலும் அது அனுமதிக்கப்பட்டிருந்தால் ஒளிய அது நமக்கு சம்பவியாது. Sometimes it may be the struggles of devil and only without the permission of God it is not permitted or it is not happen in our life. தாவீதை சிமேயி தூஷித்தான். And Shimei cursed David. அப்பொழுது அபிசாய் அவனை வெட்டி போடட்டுமா என்று கேட்டான். And Abishai asked permission, can I slay him? அதுக்கு தாவீது என்ன சொன்னான்? And what David replied for it? தாவீதை தூஷிக்கணும்னு தெய்வம் அவனுக்கு கட்டளையிட்டு இருக்கார். And the Lord commanded him to curse David. அதனால தான் அவன் வந்து என்னை ஏசுறான். And so he was cursing David. அப்ப தேவன் அறியாம ஒண்ணுமே நடக்காது. So without the knowledge of God nothing will happen to you. ஒருத்த நம்மள பரியாசம் பண்றான், ஒருத்த நம்மள அவமானப்படுத்துறான், ஒருத்த கேவலப்படுத்துறான் அப்படினு சொன்னா மேலே அவன் பெர்மிட் அடிச்சிருக்கணும். If someone is mocking or jesting you, if he is scoffing you, and he would have ought or the permit from above. தேவனிடத்திலிருந்து பெர்மிட் அடிக்காம உன் தலையிலிருந்து ஒரு முடிய கூட அவனால நினைச்ச முடியாது. பிடுங்க இயலாது. Without the permission of God and no one can pluck even a single hair out of your head. அதனால தான் அந்த விஷயத்துல தேவன்கிட்ட போய் இவன் கேக்குறான், நீங்க வேலி அடைச்சு வச்சிருக்கீங்க, அவன் வீட்டை வேலி அடைச்சு வச்சிருக்கீங்க, அவனுக்கு உண்டானதெல்லாம் வேலி அழைச்சி வச்சிருக்கீங்க, அவன் நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுவான், நல்லா ஜெபிப்பான், நல்லா அலேலியா போடுவான், அவனுக்கு எல்லாமே நீங்க நல்லா கொடுத்துருக்கீங்க, அதனால அவன் நல்லா தான் இருப்பான். ஒண்ணுன்னா பிடுங்கி பாருங்க அவன் எப்படி இருக்கான்னு பாருங்க. And so he was telling unto God and you have heard about him, about his house on every side and blessed every work of his hands, and so if you are plucking out of their hand everyone and you can see his things. அவனுடையதை ஒவ்வொன்றாய் நீர் தொட்டு பாரும். And you just put thy hand or touch every one of his things. நீர் அவனை தொடுவீரானால், அவனுக்கு உண்டானதை தொடுவீரானால் அவன் உம்மை மறுதலிப்பான். When you put forth thy hand and will touch all the substances and he may deny or you may betray you. அதனால தான் நமக்கு இருக்கிற சில காரியங்கள் எல்லாம் சில நேரங்கள்ல நம்ம விட்டு போகுது. So we are also losing some of the matters that we are considering with us. சில நேரங்கள்ல கர்த்தர் நம்மை தொடுகிறதுக்கு சில வல்லமைகளுக்கு அனுமதி கொடுக்கிறார். And sometimes the Lord is giving the power to touch over a things. அந்த வல்லமைகளை நம்ம தொடும் பொழுது தான் நம்மளால தாங்கிக் கொள்ள முடியல, நமக்கு ஏற்றுக் கொள்ள முடியல. When these power touches us and we are not able to entangle or we are not able to take over things. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. May the God's holy name be glorified. அப்ப இன்னைக்கு நாம பிசாசு நம்ம தொடர என்னென்ன காரியங்கள் என்பதை நம்ம படிக்க போறோம். So today we are going to study and what are the matters or things where the devil touches us. அவன் பெர்மிட் கேட்டு வந்தானே அவன் என்ன செய்தான்? He asked for the permission, he entered and what he did to us. ஒரு விசுவாசி ஒரு ஊழியக்காரனுக்குள்ள பிசாசு தேவனிடத்துல இருந்து அனுமதி கேட்டு வந்து எதை பாதிக்கிறான்? In a believer unto a servant of God and what permission he take from God and he's affecting us. அத தான் இன்னைக்கு நம்ம படிக்க போறோம். And today we are going to study about. ஒருவேளை இதுக்கு முன்னால நம்ம கேட்டிருக்கலாம், அறிஞ்சிருக்கலாம். Then sometime you have heard this sermon or you have known it. யோபு முதலாம் அதிகாரம் 14 வசன வாசி. Chapter 1 verse 14 of Job. ஒரு ஆள் அவனிடத்தில் வந்து எருதுகள் உழுகிற போது கழுதைகள் அவைகளின் பக்கத்திலே மேய்ந்து கொண்டிருக்கையில் சபையேர் அவைகள் மேல் விழுந்து அவைகளை சாய்த்து கொண்டு போனார்கள். வேலையாட்களையும் பட்டைய கருக்கினால் வெட்டி போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. May the God's holy name be glorified. இங்கே யோபுனுடைய முதல் காரியம் தொடப்படுகிறது. And here the first matter or first thing of Job is touched. நல்லா கவனிங்க. And listen carefully. இது ஒரு கேரக்டர் அடிப்படையில் உள்ள ஒரு ஸ்டடி. And this is the study depending upon your character. பிசாசு முதலாவது ஒரு விசுவாசி ஒரு ஊழியக்காரனுடைய எதை தொடுகிறான்? And first devil what touches the things of a servant of God or a believer. அதான் ரொம்ப முக்கியமானது. And that is very indispensable. ஒருவேளை கடந்த காலங்களில் பிசாசு பல காரியங்களை உங்கள்கிட்ட தொட்டிருப்பான். And sometimes in the past times and devil have touched many matters of you. ஒருவேளை பல சத்தியங்கள் தெரியாதனால உங்களுக்கு அது புரியாமலே போராட்டம் போராட்டம் போராட்டம்னு புலம்பிக்கிட்டே போயிட்டு இருப்பீங்க. And you not many matters or you know the truths and you may think that it was struggles and you keep moving on it. அதுக்கு முன்னால And before that. யோபு 1 அதிகாரம் 3 வசனம் படிச்சு பாருங்க. And read chapter 1 verse 3 of Job. 1 2 வசனம் 3 வசனம் வாசி. And chapter 1 verse 2 and 3 of Job. அவனுக்கு 7 குமாரரும் 3 குமாரதிகளும் பிறந்தார்கள். அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர்மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. May the God's holy name be glorified. இவைகள் தான் அவனுடைய சொத்து. And these are all the substances. 7 குமாரர்கள் 3 பெண் பிள்ளைகள். And there were 7 sons and 3 daughters. 7000 ஆடுகள். And there were 7000 oxen. 3000 ஒட்டகங்கள். And there were 3000 camels. 500 ஏர்மாடுகள். And there were 500 yoke. 500 கழுதைகள். And there were 500 ashes. திரளான பணிவிடைக்காரர்கள். And there were great household members. அருமையான ஒரு வீடு. And he had a good house. அழகான ஒரு மனைவி. A beautiful wife. இவைகள் தான் அவனுக்கு இந்த பூமியில கொடுக்கப்பட்டிருந்த ஆஸ்திகள். And these are the substances or the wealth given to him in this earth.
இவைகளில் அவன் சொல்கிறான், நான் தொட போகிறேன், நீங்கள் தொடுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்குறான். And he sees that I am going to touch all this from you and give me a permission to touch him. நீங்கள் தொட்டு பாருங்கள் அவன் என்ன பண்ணுறான்னு பார். You just check, will you touch by him? முதலாவது அவன் தொட்டது எதை? And what he touched the first? ஒரு ஆள் அவனிடத்தில் வந்து எருதுகள் உழுது கொண்டிருக்கும் பொழுதுன்னு சொல்கிறான். A man messenger came unto Job and said, when the oxen were plowing. முதலாவது ஒரு ஊழியன் ஒரு விசுவாசியனிடத்திலிருந்து பிசாசு எடுக்கிற இல்லாவிட்டால் சேதப்படுத்துகிற ஒரு காரியம் என்ன? And what is the first matter where the devil touches from a servant of our God believer and what is touches from him first? ஒன்று, பாடுகளின் ஜீவியத்தை அவன் வெறுக்க வைப்பான். And first he make you to hate the life of suffering. ஃபர்ஸ்ட் எருதுகளை தான் அவன் டச் பண்றான். And first he touches the oxen. இதுதான் ஒரு விசுவாசியினிடத்தில இருந்து ஒரு ஊழியனிடத்தில இருந்து பிசாசு எடுக்கிற தாக்குகிற ஒரு காரியம். And this is the first thing where the devil attacks or takes from a believer or a servant of God. எப்பொழுது ஒரு தேவனுடைய பிள்ளைக்குள்ள இருந்து பாடுகளின் சிந்தை போகுதோ அவன் மகிமை அடைய முடியாது. And when from the people of God when they are losing their life of suffering and they cannot be glorified. இக்கால பாடுகள் இனி ஒரு மகிமைக்கு ஒப்படத்தக்கவைகள் அல்ல. And the present suffering that we suffer is not compared to the glory which comes forth. அவரோடு கூட பாடுபட்டால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். If we suffer with him we will reign with us. இப்போ முதலாவது இன்னைக்கு நம்முடைய ஜனங்கள் பாருங்க, இன்னைக்கு நீங்க சமுதாயத்தையே பாருங்க, வாலிப பையங்க பிள்ளைங்க ஹார்ட் வொர்க் பண்றதுல விருப்பமே கிடையாது. Now you see the people or the society members I cannot see and they don't have the heat and they don't love to suffer. இப்போ ஊழியக்காரங்களிலேயே अनेகர் பாடுபடணும்னா அவங்களால முடியாது. Even when you see the servants of God if they want to suffer and they will not suffer. இதுதான் சிலுவை சுமக்க நமக்கு பாடுகளின் சிந்தை தேவை. So we need a suffering mind to bear the cross. பாடுகள் படலன்னு சொன்னா உனக்கு பரிசுத்த ஜீவியம் கிடைக்கவே கிடைக்காது. If you suffer not and you cannot attain the holy life. 1 பேதுரு 4 அதிகாரம் முதல் 2 வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, கிறிஸ்து சரீர மாம்சத்தில் பாடுபட்டபடியால் அப்படிப்பட்ட சிந்தையை நீங்கள் ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். When you see 1 Peter chapter 4 verse 1 and 2 and you can see and the Christ had suffered for us with the flesh and you must put on or you must arm yourselves with the same mind. 2 வசனம். Second verse. ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். மாம்சத்தில் பாடுபடுகிறவன் பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். And he that suffer in the flesh and he will refrain from cease from sin. அப்ப பாடுபடுதல் தான் பரிசுத்த ஜீவியத்துக்கு வழி. So suffering is a way for life of success or holy life. ஒரு மனுஷன் கஷ்டப்படணும். A man must suffer. வீட்ல வேலை செய்யணும். And he must work hard in the home. ஊழியத்துல வேலை செய்யணும். And he must work hard or labor hard in the ministry. இந்த சரீரத்தை பாடுகளுக்கு உட்படுத்தணும். And he must subjugate the body for sufferings. அவர் தன்னுடைய குமாரனை பாடுகளுக்கு உட்படுத்தினார். And he made or he entered or made his son to under the sufferings. நீங்களும் கூட உங்க பிள்ளைகளை சின்ன வயசுலயே அழகா அந்த பாடுபடுகிற ஜீவியத்துக்குள்ள வளர்த்து வரணும். And you also make your children to walk in the life of suffering or to go in the paths of sufferings. அது ஒரு தெய்வீக ஜீவியம். And it is a divine life. இயேசு கிறிஸ்து சின்ன வயசுல இருந்து பெற்றோருக்கு 30 வயது வரை கீழ்ப்படிந்திருந்தார். And Jesus obeyed his parents until the age of 30 from his young age. அதுக்கு பிறகு பரமபிதாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். And then after he obeyed his heavenly father. பட்ட பாடுகளினாலே அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தான் பூரணரான பின்பு மற்றவர்களை பூரணப்படுத்த அவர் முயற்சி செய்கிறார். And he learned obedience by the suffering that he suffered and when he made perfect and he wanted making perfection on others. அப்படியானால் பாடுபடும் பொழுது கீழ்ப்படிதலை நாம் கற்றுக்கொள்கிறோம். If so when we are obeying I mean when we are suffering and we are learning the பாடுபடும் பொழுது ஒரு தேவனுடைய பிள்ளை பூரணப்படுகிறான். So when we are suffering the child of God is getting perfection. அப்ப முதலாவது பிசாசு டச் பண்றது எருதுகள். So what are the touch things first in devil is that there is oxen. அதனால தான் இன்னைக்கு நமக்கு வந்து பாடுபட முடியல. So we are not able to suffer on these days. இப்ப மூணு பிள்ளைங்க இருக்காங்க ஒரு வீட்லன்னு வெச்சுக்கோங்களே. And consider there were 3 children in a house. நீங்க ஒரு பிள்ளை இருந்தா ஒழுங்கா வேலை செஞ்சிட்டு போயிரும் இல்ல பெற்றோர்கள் வேலை செஞ்சிட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த மூணு இருக்கும் பொழுது என்ன பிரச்சனைனா நீ செய்ய நான் செய்ய அவன் ஏன் செய்யல என்னைய மட்டும் ஏன் ஏவுற இந்த ஒரு பிரச்சனை வந்துறத நீங்க வீட்டுகள்ல பார்க்கலாம். You can see the problem is created when there is only one child and only one parents and they will do the work and they will go on but when there are 3 children and there is competition and you do the work and I do the work and this is how the problems are created in the family. பைபிள் என்ன சொல்கிறது? And what the Bible says? நான் ஒருவனாய் ஆலயம் மிதித்தேன். And I may find the press or my mind. ஆண்டவர் சொல்றார் நான் ஒரே ஆள் தான் ஆலயம் மிதிச்சேன்னு சொல்றார். And I only have pressed the wine. ஒரே ஆளா நான் சிலுவையை சுமந்தேன். And I myself at the both the cross. முழு உலகத்தின் பாவங்களை நான் ஏத்துக்கிட்டேன். I accepted or agreed all the sins of the world. அப்போ இயேசு பாடுகளின் சிந்தை உள்ளவராய் இருந்தார். So Jesus was with the mind suffering. அதனால பிசாசு முதல்ல உன்னுடைய ஆசீர்வாதத்தை புடிங்கிறான் உன்னை ஒண்ணு இல்லாம ஆக்கிறான் ரோட்ல விட்டுறான் அப்படின்னு நினைக்க கூடாது. ஃபர்ஸ்ட் அவனுடைய டச்சிங்
அவனுக்கு தேவை, நீ பாடுபடக்கூடாது. And you should not think the devil is taking all the blessings of you or you making you to stand in the road and he was taking the mind of suffering from you. இயேசு சிலுவை பாடுகளை குறித்து பேதுரு உண்டத்தில் பேசுகிறார். And Jesus spoke to Peter about the sufferings of cross. உடனே அவன் என்ன சொன்னான்? And what he replied immediately. உமக்கு இப்படி சம்பவிக்க கூடாது, சம்பவிக்க விட முடியாதுன்னு சொன்னான். And this should not happen to you and we will not allow this happen to you. இயேசு என்ன சொன்னாரு? And what Jesus replied? அப்பாலே போ சாத்தானே சொன்னார். And he said get thee behind O Satan. அதுக்கு அவர் சொன்ன விளக்கம் என்ன? And what is the explanation he gave to him? நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனிதனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். And you think not of God but you think not of men. அப்ப மனிதனுக்கு ஏற்றவைகளை சிந்திப்பதுங்கிறது சுகபோக வாழ்வு. So you think that of things considering men and these all the pleasurable life. தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திப்பது என்பது பாடுகளின் சிந்தை. And the thing which you are thinking about God and it is a mind of suffering. அப்ப பாடுகள் இல்லாம மகிமை கிடையாது. So without sufferings and there is no glory. சிலுவை இல்லாம சிங்காசனம் கிடையாது. And without cross there is no throne. அதனால முதலாவது இந்த பாடுகளின் ஜீவியத்தை எடுப்போம். So first we have to take the mind or life of suffering. பாடுகளின் ஜீவியம் என்ன? And what is the meaning of life of suffering? உன்னுடைய முழங்கால break பண்ணுவோம். And you have to break your knees. முழங்கால நிற்கிறது என்னது? ஒரு பாடுகளின் ஜீவியம். And முழங்காலில் நிற்பது ஒரு பாடுகளின் ஜீவியம். Standing on knees and it is a life of suffering. விழித்திருப்பது பாடுகளின் ஜீவியம். And being watchful and it is a life of suffering. கைகள் தளராமல் விரிப்பது பாடுகளின் ஜீவியம். And lifting your hands and not to put down and that is also a life of suffering. உன்னை உபவாசத்துக்கு உட்படுத்துவது பாடுகளின் ஜீவியம். And subduing ourselves or subjugating ourselves or fasting and that is a life of suffering. நீங்க பாடுகள்ன உடனே வேலை செய்யறது, கஷ்டப்படுகிறது, பாய் போடுறது, சமையல் பண்றது, துணி துவைக்கிறது அப்படின இருக்க கூடாது. And you should not think that and suffering means and laboring hard in the kitchen or doing the works and you are doing all the household works and that is not a life of suffering. அது எழுத்தின்படியான பாடுகள். And the or the literal sufferings. ஆவிக்குரிய பாடுகள் என்னது? But what are the spiritual sufferings? மணிக்கணக்கா முழங்கால நிற்பது. Have us together standing on knees. மணிக்கணக்கா உபவாசம் போடுவது. And have us together cutting fasting. தாவீது சொல்கிறான், என் கைகள் இரவெல்லாம் தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. And David says and I was lifting my hands and it was not shaken or moved. சிலுவையை சுமந்ததும், சிலுவையில் ஆணி அடிக்கப்பட்டதும், சிலுவையில் தொங்கினதும், சிலுவையில் ஜீவனை கொடுத்ததும் தான் பாடுகளின் பூரணம். Taking up the cross, bearing the cross and being crucified on the cross and suffering on the cross and these are the perfection of sufferings. இப்போ உங்களால ஜெபிக்க முடியுதா? Are you able to pray now? மணிக்கணக்கா விழித்திருக்க முடியுதா? Are you able to be watchful for the hours together? காலையில் எழும்புனா உனக்கு வீக் ஆயிடுற. When you wake up early in the morning, you get weak. காலையில் எழும்பிட்டா அன்றைக்கு முழுசு நீ செத்து போன மாதிரி மாறிடுற. When you wake up early in the morning, you feel that you die on the same day. இப்போ சில நிமிடங்கள் கூட உங்களால கை உயர்த்த முடியாது. Even for few minutes and you cannot lift up your hands. அப்ப இப்போ உனக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக ஆவிக்குரிய பாடுகளின் ஜீவியத்தை நஷ்டப்படுத்துறது தான் அவனுடைய டார்கெட். So little by little and make you count loss in spiritual life and that is his attack. அதனால தான் அவன் கரெக்ட்டா வந்து அதை டச் பண்ணான். And so pointedly he touching it you. என்ன அந்த ஜெபத்தை, உபவாசத்தை, இந்த விழிப்பை இத டச் பண்ணிட்டா, அதை எடுத்துட்டா, அதை உன்னை விட்டு புடுங்கிட்டா உன்னை கொஞ்சம் கொஞ்சமா ஈஸியா வீழ்த்திடலாம். If you touch your fastings, your prayers and all your sufferings and you were able to come you or make it null or you made sentence. இரண்டாவது. Secondly. அதே 14th வசனம் சொல்லுகிறது. The same 14th verse says. யோபு 1:14 சொல்லுகிறது. And 1:14 of Job says. கழுதைகள் அவைகளின் பக்கத்திலே மேய்ந்து கொண்டிருந்தது. And the asses feeding beside him. கழுதைகளை பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். And you know about the ass. கழுதை என்பது சுமக்கக்கூடிய சக்தி உள்ள. And ass is having the power to carry over. ஆதியாகமம் 49ல நீங்க அதை பார்க்கலாம். You can see in book of Genesis chapter 49. இரண்டு பொதிகளின் நடுவே படுத்து கொண்டிருக்கிற பலத்த கழுதை. And you can see and he was the ash he was making on the two burdens. கழுதை இயேசுவை சுமந்தது. And the ash was carried over Jesus. இப்படி பலரையும் சுமந்ததை நீங்கள் பார்க்கலாம். You can see and it many cares many. கழுதையினுடைய சுபாவத்தினுடைய ஒரு பகுதி ஒரு அதனுடைய தன்மை அது சுமக்கும் தன்மை உள்ளது. And the one part or one character of this ash is that it is having the nature to carry over others. இயேசு உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்தார். And Jesus and carried over the sins of this world. இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. And he is the lamb of God and he was carrying over the sins of the whole world. இன்னைக்கு கழுதையை வந்து வண்ணார்கள் யூஸ் பண்றாங்க. And today all this wiping they were using this ass. அப்படிதானே? Is it so? துணி துவைக்கிறவங்க அதை யூஸ் பண்றாங்க. And they that were washing the clothes and they were using this. அழுக்கு துணியை சுமக்கிறதுக்கு. And it to carry over. இயேசுவும் கூட அவரே கழுதை போல யார எதை சுமந்தாரு? முழு உலகத்தின் பாவங்களையும் அக்கிரமங்களையும் தான் அவர் சுமந்தார். Even Jesus our savior and he was able to carry over the sins and wickedness of the whole world. சுமத்தல் என்பது ஒரு தாயினுடைய சுபாவம். And carrying it is a character of a mother. சுமத்தல் என்பது ஒரு தகப்பனுடைய சுபாவம். And carrying is a character of a father. சுமத்தல் என்பது எல்லாருக்கும் கிடைக்காது. And carrying this was not come to everyone. இன்னைக்கு சுமக்கிறதுங்கிறது எல்லாராலும் முடியல. And today many are not or it is impossible with everyone to carry over us. ஆசாரியர்கள்ல ஒரு கூட்டத்துக்கு உடன்படிக்கப்பட்டியை சுமக்கிற ஒரு ஊழியம் கொடுக்கப்பட்டது. For one group of priests it is given the ministry to carry over the ark of covenant. அப்படி ஒவ்வொருவருக்கும் சுமக்கிற ஊழியத்தை நீங்க பைபிள்ல பல இடங்கள்ல பார்க்கலாம். So you can see in various parts of the bible and they were given the ministry of carrying others. இன்னைக்கு உங்கள் அநேகருக்கு உங்க புருஷனையே சுமக்க முடியல,
உங்கள் பிள்ளைகளையே சுமக்க முடியல, உங்கள் குடும்பத்தையே உங்களால் சுமக்க முடியல, உங்கள் ஊழியத்தையே உங்களால் சுமக்க முடியல. And today many of you are not able to carry your family, your wife, your husband, your children and your ministry. இந்த சுமக்கிற ஊழியங்கிறது எல்லாராலும் செய்ய முடியாது. The ministry of carrying or bearing and everyone cannot perform this. ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இருக்கிறவங்களை கூட சில நேரத்துல தடுமாறிடுவாங்க. And they are in spiritual standard, high standard and they cannot or they may lose this power of carrying others. மோசே ஒரு அருமையான தேவனுடைய மனுஷன். And Moses is a good servant of God. ஒரு டைம் வந்தபோது புலம்பிட்டான். When one time came and he lamented. நான் இவங்களை பெத்தனா? And did he deliver him? நான் ஏன் இவங்களை சுமக்கணும்? And why should I carry them? என்னால சுமக்க முடியல, என்னை விட்டுருங்கன்னு சொல்றான். And he said that I cannot carry any more, please leave me. ஏனா இவங்க இந்த ஜனத்தினுடைய பிரச்சனைகள் உச்சகட்டத்தை தொட்டது. Because and the problem of the people and touched the top, it is a peak of point. என்னாகமும் 11:11 பார்க்கும் பொழுது. When we look into 11:11 of Numbers. அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, நீர் இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தையும் என் மேல் சுமத்தினதினால் தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல நான் இந்த ஜனத்தை சுமக்கணும்னு நான் எனக்கு என்ன கட்டாயம், நான் இவங்களுக்கு அப்புறம் தெரிவித்து பெற்றனா? And have I conceived all these people, I begotten them and I should carry them on a bosom nursing father where does it ennala mudiyadhu, so it is impossible with me, mudiyalaya enna kondrunga engra. And he says, and impossible, you kill me. 15th vasana vasinga. And repeating first, mudiya kangalile enakku kirubai kidaithadanal ipdi enakku seiyamel en upathiravathai naan kaanada padikku ippozhudhe ennai konju podum endru vendikonda. Somakka mudiyala en solli avan kollradha thanniye kondrunga nu solran. He says that I cannot carry them and he says, I please kill me. பிரியமானவர்களே, இந்த மாலை வேளையில் உங்கள் எத்தனை பேருக்கு உங்களை உங்களுடைய குடும்பத்தை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை சுமக்க முடியுது? Dearly beloved, in this evening time and how many are able to carry your family and your children and the ministry which is given to you? இயேசு சுமந்தாரா இல்லையா? Did Jesus bear or not? சுமந்தாரா இல்லையா? Did he carry them? விழுந்தது உண்மை. It is true that he was fallen. தடுமாறினது உண்மை. It was true that he was stumbled. ஆனாலும் அந்த கொல்கத்தா வரைக்கும் நெஞ்சாரு சுமந்து தீர்த்தார். But till the Mount Golgotha and he was able to bear it and he was able to accomplish his work. நோய்களை சுமந்து தீர்த்தார். And he carried over the sicknesses and துக்கங்களை சுமந்து தீர்த்தார். And he bore all the sorrows. ஒவ்வொன்றையும் அவர் பாவங்களை சுமந்து தீர்த்தார். ஏன் சுமக்க முடியல? ஒரு காலத்துல அன்பு பாசம் நல்லா தானே உங்க குடும்பம் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப ஒருத்தர் சுமந்தீங்க. ஆனா இப்ப உங்களால என்ன செய்ய முடியல, சுமக்க முடியல. But now you have the tendency to carry over others. வயசாயிச்சா? I very grow old. வயசுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல, மைண்ட்ல தான் இருக்கு. And it is not compared with your old and mind and this is compared with the mind. மனதுல நீ சுமக்கணும். You have to carry in your mind. இயேசு முழு உலகத்தின் பாவங்களையும் சுமந்துட்டார்னா மொத்த குப்பையும் தூக்கிட்டு அலையல அவர். And Jesus carried over the sins of the whole world, it means that he was not taking all the sins. எல்லாம் மனதுல ஏத்து சுமந்தார். And he accepted everyone and everything in his mind and he submitted. அப்ப நமக்கு இன்னைக்கு எத்தனை பேருக்கு சுமக்க முடியுது? So today how many are able to carry over? உங்க பிள்ளைகளை, உங்க குடும்பத்தை, உங்க ஊழியத்தையே உங்களால சுமக்க முடியலனா நீங்க எப்படி மத்தவங்களுக்காக போய் சுமக்க போறீங்க? If you are not able to carry over your children, your husband, your wife and your family members, then how you able to carry over you? கலாத்தியர் 6:2 என்ன சொல்கிறது? And Galatians chapter 6 verse 2 what it says? கலாத்தியர் 6:2. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து. So you have to carry over the burden upon another. அப்ப ஒருத்தர் பாரத்தை ஒருத்தர் சுமக்கும் பொழுது தான் எதை நிறைவேற்றி முடிக்கிறோம்? கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றி முடிக்கிறோம். When we bear one another's burdens and you're able to fulfill the law of Christ. கழுகு தன்னுடைய குஞ்சை சுமக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறது. And it is said that the eagles and it was carrying over the young ones. எப்படி சுமக்குது? How it was carrying? கூட்ட கலச்சிரும். And it will take away the nest. அது தடுமாறி எங்கயாவது விழும்போது கீழே விழும்போது என்ன செய்யும் வந்து அப்படி தாங்கிட்டு தூக்கிட்டு போயிடும். When it stumbles, when it's going to happen to fall down and it will come and sustain over its wings. இன்னைக்கு உங்களுக்கு சுமக்க முடியுதா? Today are you able to carry over others? மற்றவங்களை பற்றி விட்டுருங்க, ஒரு ஒரு பாரத்தை ஒரு ஒரு சுமந்துன்னு வேண்டாம். உங்கள் குடும்ப பாரத்தை உங்களால் சுமக்க முடிகிறதா? And doesn't matter that you want to bear over another's burden or you able to carry the burden of your family. குடும்ப பாரத்தை சுமக்க முடிஞ்சவனுக்கு சண்டை வராது. And these are not able to carry over the burden of the family and there is no quarrel in them. இப்போ புருஷன் மனைவி ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போறாங்கன்னு சொன்னா ரெண்டு மூணு சூட்கேஸ் இழுத்துட்டு போறாங்கன்னு வைங்களேன். If the husband and wife and they were taking to the place and taking the suitcase and they were leaving off. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி கைய கைய பிடிச்சு இழுத்து பிடிச்சு அந்த பேக் ஒரு ஆள் முனைய பிடிச்சு ஒரு ஆள் காலை பிடிச்சு இழுத்துக்கிட்டே போயிட்டா போய் சேர்ந்துடலாம். So when they were holding their hands by each other and they were taking the corners of their hands tightly and they can somehow reach the suit.
நம்மளால அப்படி சுமக்க முடியுதா? இன்னைக்கு அப்படி யாருமே சுமக்கிறது இல்ல. எல்லாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. We cannot say all or not with it. யாரெல்லாம் சுமக்கிறார்களோ அந்த குடும்பங்கள் சுமூகமாக போகிறது. எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் சுமக்கிற ஆட்கள் கம்மின்னு அர்த்தம். And where there are problems you can see and the persons those who are bearing or carrying are limited. சுமக்கிற கரெக்டர் ஒரு கிறிஸ்துவனுடைய கரெக்டர். So the carrying character and it is a character of Christ. ஒருத்தர் சிலுவையை சுமந்துட்டு போறான். And one bear the cross. அவன் கையில சிலுவையும் கொடுத்தாங்க, ஒரு கத்தியும் கொடுத்தாங்க. And they given the cross in his hands as well as knife. அவன் கொஞ்ச நேரம் சுமந்தான், அதுக்கு பிறகு அது weight அவனுக்கு bear பண்ண முடியல. And for a while he was able to bear it, he was not able to bear the burden. என்ன பண்ணான்? And what he did? இந்த கத்தி எதுக்கு இருக்குன்னு யோசிச்சான். And he thought and why the knife was given in his hands. சிலுவையை கொஞ்சம் வெட்டிட்டான். And he cut off a little bit in the cross. இப்போ கொஞ்சம் குறஞ்ச மாதிரி இருந்துச்சு. And now the burden was lessened. அவன் பாட்டு தூக்கி கிளம்பினான். And now he take it out. கொஞ்ச டைம் ஆன பிறகு திருப்பி அது என்னது? அந்த வெட்டப்பட்ட சிலுவையும் வெயிட்டா தான் இருந்துச்சு. And after a while and the cross which was cut off it is also so heavy. இப்படி வெட்டி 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 கடைசில அவன் போய் சேரும் பொழுது அங்க கடைசியா ஒரு பிளவு இருந்துச்சு. So when he cut off everything at last and he see some cleave over it. இப்போ எல்லாரும் இவன் பார்க்கறான், எல்லாரும் எப்படி போறாங்க? Now he saw and how everyone is moving. கரெக்ட்டா அந்த சிலுவையை வச்சு அவங்க அவங்க கடந்து போயிட்டாங்க. And like keeping this wooden cross and they have passed over the bridge. இப்போ இவன் சிலுவை எப்படி இருக்கு? Now how his cross was. இவர்தான் வெட்டிட்டே வந்தார்ல. And he cut off little bit. சுமக்க முடியல சுமக்க முடியல சுமக்க முடியலன்னு வெட்டி கசில சின்னதாயிச்சு. பிளவை தாண்டி போக முடியல. He was not able to move because and there is no cleave to clutch over because he cut off the cross and he was not able to move. நீ ஒரு காலத்தில் சிலுவையை சுமந்தால் கடைசி காலத்தில் சிலுவை உன்னை சுமக்கும். And once if you are able to bear the cross at the last time or the end of your life and the cross will bear you. இயேசு சிலுவையை சுமந்து கொல்கத்தா வரைக்கும் போனார். கொல்கத்தாவுல சிலுவை அவரை சுமந்தது. And Jesus bore the cross to till Golgotha and the Golgotha cross and the cross bore him. பிசாசு பாருங்க, கரெக்ட்டா சாத்தான் போய் பெர்மிட் அடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் எருதுகளை டச் பண்ணான். And see the devil and he got permission and first he touched the oxen and the paadupadugira jeeviyatha thaduttaan and he stumbled or he put away the life of suffering. Enga paadupadugira janangal jebikkira janangal mulangal nenikkira janangal kuraigiraargalo anga pisaasu ulla varum. When the people of suffering, when the praying people are limited, when they are cut short and the people of suffering will go on. 144th Psalm 14 எங்கள் எருதுகள் பலத்தவைகளாய் இருக்கும், சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது, எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது. நீங்க நல்ல ஜபத்துல முழங்கால்களை பாடுபடுகிற ஜீவியத்துல நல்ல ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் வராது, வீட்டுல சத்தமே வராது, கூக்குரலின் பிரச்சனையே வராது. When you are watchful in your prayers and when you are earnestly praying in your family and there will not be any complaints and there will not be murmurings in your family occurs. இரண்டாவது, உன்னுடைய சுமக்கும் தன்மையை எடுப்பான். Secondly and you have to preserve the carrying out character. அப்பதான் நீங்க மோசேயை போல என்னால முடியாது. So like Moses and you cannot say I cannot climb up. யா எனக்கு மட்டும் பிரச்சனை. And why the problems are for me alone? யா எனக்கு மட்டும் போராட்டம். And why the struggles are complex for me? நான் ஒருத்தன் தான் மாட்டிக்கிட்டேனா? Only one I have entangled over this. இதுதான் குடும்பத்துல வர்ற பிரச்சனைகள், சபையில வர்ற பிரச்சனைகள், ஊழியத்துல வர்ற பிரச்சனைகள். These are the problems that comes in the church and the congregation and the family. நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க, லாஸ்ட் கடந்த காலங்களில் நீங்க எப்படி எல்லாம் அறிக்கையிட்டு இருப்பீங்க? And just you think over and how you confess the past times. இவளெல்லாம் என்னால கடைசி வரைக்கும் எழுதிட்டு போக முடியாது. And cannot carry her till my end. இந்த ஆளோட கடைசி வரைக்கும் கூப்பிட முடியாது. And I cannot go along with this man till the end. இந்த பிள்ளைகளை வச்சு நாம என்ன பண்ண போறோம்? I don't know what I am going to do with these children. இப்போ சுமக்கும் தன்மையை பிசாசு எடுக்கிறான். Now the devil is taking the nature of carrying over others. ஒருத்தன் வந்து சொல்றான், இப்படி சபையர் வந்து எருதுகளையும் இந்த கழுதுகளையும் அடிச்சிட்டு போயிட்டாங்க. And when he sees that the messenger came and informed Job and one was made over this oxen and asses. நல்லா புரிஞ்சுக்கணும். Understand well. ஒரு கரெக்டர் போகும்போது அடுத்த கரெக்டர் வெளியே போகும். When one character is leaving you and another character will leave you. அடுத்த கரெக்டர் வெளியே போகும்போது அடுத்த கரெக்டர் வெளியே போகும். When the second character leaves you the other character leaves you. நான் திரும்பவும் சொல்றேன். Once again I repeat. ஒரு தெய்வீக குணம் உன்னை விட்டு வெளியே போகுதுன்னா அது போகும்போது எதை இழுக்கும்? அடுத்ததை இழுக்கும். When one divine nature or character is leaving you and it will drag the other divine nature. பாடுகளின் ஜீவியம் எப்ப குறையதோ ஆட்டோமேட்டிக்கா சுமக்கிற ஜீவியம் வெளியே போயிடும். When the mind of suffering or the life of suffering is decreasing you and then life of going or bearing சுமக்கும் சுமக்கும் தன்மை வெளியே போகும்போது when the nature of carrying leaves over you என்ன நடக்கும்? What happens? 16 வசனம். அவன் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டரித்து போட்டது. அடுத்து போனது ஆடுகள் போய்விட்டது. இதுதான், 7000 ஆடு வச்சிருந்தான். அவனுடைய ஆஸ்தியில முதல் ஆஸ்தி என்னதுதான், ஜாஸ்தியானது எது? ஆடுகள் தான். And what is his first substance and main things he contains is sheep. ஆடுகள் என்பது சாந்தத்தை காண்பிக்கிறது. And sheep shows meekness. ஒரு அமைதியும் உள்ள ஒரு ஆவி. It shows a spirit of quietness.
ஒரு எப்போ பார்த்தாலும் குவைட்டாக அமைதியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக எப்பவும் சமாதானமாக எப்பொழுதும் நிம்மதியாக அமைதியாக இருக்கிறது ஆடுகளுடைய ஒரு தன்மை. And you will be remained quiet and still a silent and simple all the times and keeping silence at every time. இயேசு தன்னை குறித்து பேசும்பொழுது மத்தேயுல என்ன பேசினாரு? And what Jesus said about him in book of Matthew? மத்தேயு 11:29. 11:29 of Matthew. நான் சாந்தமும் மனதாழ்மையுமாய் இருக்கிறேன், என்னுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இயேசுவின் கரெக்டர் வந்து சாந்தம். And the character of Jesus is meekness. 1 பேதுரு 3:4. 3:4 of us Peter. அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது, அதுவே தேவனுடைய பார்வையில் வெளியேற பெற்றது. சாந்தமும் அமைதலும் உள்ள ஒரு ஆவி. And the spirit of meek and quiet. இதுதான் அடுத்து நம்ம விட்டு போகக்கூடிய ஒரு பெரிய இழப்பு. And this is the next loss that go away from you. சாந்தம்ங்கிறது கிறிஸ்துவனுடைய மிகப்பெரிய சுபாவம். And meekness, it is the great character of Christ. சாந்தம் மத்தேயு 5:5 பார்க்கும் பொழுது, according to 5:5 of Matthew, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள். And blessed are the meek and they shall inherit the earth. அப்ப இதுல இருந்து என்ன விளங்கிக் கொள்றோம்? So what do we understand from this? மூன்றாவது, உன்னுடைய அமைதி தன்மை கெடுக்கப்படும். And thirdly, your nature of quietness will be corrupted. உன்னுடைய சாந்த குணம், அந்த அலங்கரிப்பு உன்னை விட்டு போய்டும். The ornament or the ornament of the meekness will depart you. நீ ஒரு விகாரமான ஒரு தன்மைக்கு வருவாய். And you will come to the terrible nature. ஆக்ரோஷமா மாறுவே. And you will become violent. கட்டுப்பாடற்ற ஒரு வார்த்தைகள், பேச்சுகள், செயல்கள் இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, சாந்தத்துக்கு அப்படி ஆப்போசிட்டா மாறிடும். And the reason for having the uncontrollable speech or conversation of words is that and you become contrary to the nature of weakness. உங்களுடைய born nature அப்படி இருக்காது. And your born nature will not be like this. ஆனா இப்போ நீங்க வந்து எல்லாரும் பயங்கர டெரிபிளா ஒரு மாதிரி டெரர் மாதிரி மாறிடுவீங்க. And now you become so terrible and violent and so terror. உங்களால அமைதியாவே இருக்கிறதுக்கு அந்த பீஸ்ஃபுல்லான லைஃப மெயின்டெய்ன் பண்ணவே முடியாது. And you cannot remain quiet and you cannot maintain the peaceful life. Yeah. Why? உனக்கு பாடுகளின் ஜீவியம் போயிடுச்சு. Because you have lost the mind for life or suffering. உனக்கு சுமக்கிற தன்மை போயிடுச்சு. And you lost the tendency of carrying others. அடுத்து பிசாசு கை வைக்கிறது எங்க தான் வைப்பான்? And next where the devil touches his hands. உன்னுடைய அமைதியை குலைக்க முற்படுவான். And he will come to corrupt your quietness. உன்னுடைய அன்புள்ள தன்மையை குலைக்க முற்படுவான். And he will come to spoil your lovable nature. உன்னுடைய இளைப்பாறுதலை கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். And he will come to spoil your rest. உன்னுடைய சாந்த தன்மையை கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். And he will come to spoil the nature of quietness. இது நீங்க உங்களுடைய லைஃப்ல நீங்க இதெல்லாம் பயிற்சி நீங்க அந்த பாதையில போயிருக்கலாம். So you have experience in your life or you have traveled in such paths. இது உன்னுடைய தாழ்மையையும் உன்னுடைய சாந்தத்தையும் மொத்தமா புடுங்கி எடுத்துரும். And this will completely pluck out the humbleness and meekness from you. இயேசு சொல்றார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். And Jesus said, I am meek and lowly. இந்த சாந்தமும் மனத்தாழ்மையும் தான் ஆடு. And this meek and lowly is sheep. இவைகள் ஒரு மனுஷனுக்கு கெடுக்கப்படும் பொழுதுதான் அவனுடைய சுபாவம் டோட்டலா அப்படியே வித்தியாசமா மாறிடுது. So when the nature is corrupted from him and his character is completely erupted or it is destroyed. இப்போ ஒரு பிசாசு பிடிச்ச ஆளை பாருங்க. Now you see the person was அந்த பிசாசு போயிடுச்சுன்னு சொன்னா அமைதியா இருப்பாங்க. When the devil departs and he may அது உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா ஆக்ரோஷமா மாறிடும். And when he enters in him and he becomes so terrible. உன்னுடைய சாந்தம் மொத்தமா வெளிய போய்டும். And all your quietness and meekness will leave you. 4வது. Fourthly. 17வது வசனம். Verse 17. அவன் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து, கல்தேயர் 3 பவுஞ்சாய் வந்து ஒட்டகங்கள் மேல் விழுந்து அவைகளை ஓட்டிக் கொண்டு போனார்கள். ஒட்டகங்கள் மேல் விழுந்து ஓட்டிக் கொண்டு போனார். And they fell upon the camels and they took over. ஒட்டகங்களுடைய தன்மை என்ன? And what is the nature of this camel? ஒட்டகங்களுக்கு ரெண்டு தன்மை இருக்கு. And there are two characters for this camel. ஒன்று பாலைவனத்தை கடக்கிற ஒரு கப்பல் அது. One, it is a ship and which is traveling or it is crossing over the island or desert. நீங்க படி ஸ்கூல்ல படிச்சிருக்கீங்க தானே? Have you studied in school? ஒட்டகம் வந்து பாலைவன கப்பல். And you can see and this camel it is a ship. என்ன வெயில் அடிச்சாலும், எவ்வளவு மணல் இருந்தாலும், எவ்வளவு கொதிச்சாலும் சரி, இதுவாட்டுக்கு போயிட்டே இருக்குங்க. And there may be rain or there may be sunshine or scorching sunshine whatever it may be but it keeps moving on. காரணம் என்ன தெரியுமா? You know what is the reason? தண்ணிய வந்து ஃபுல்லா ஸ்டோர் பண்ணிக்கும். And it will keep the storage of water in it. சரத்து நீங்க படிச்சிருக்கீங்களான்னு தெரியல. I don't know whether you have studied. இப்போ வனாந்தரத்துல தண்ணியே இல்லன்னு வெச்சுக்கங்களே. Consider there is no water in the desert. எல்லா ஒட்டக வியாபாரிகள் மொத்தமா சேர்ந்து ஒரு ஒட்டக தண்ணி செய்வாங்க. வெட்டி அதுல இருக்கிற தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. All the merchants in the desert and they will take or kill over the camel and will use the water inside the camel. அவ்வளவு தண்ணி என்ன செய்யும் அது? உள்ள ஸ்டோர் பண்ணி வெச்சுக்கும். And it will keep store and that kind of or that amount of water in it. அதனால தான் எலியாசர் கேட்டான், நான் பார்க்கற பொண்ணு எப்படி இருக்கணும்? ஒரு கப்பு தண்ணி கொடுத்துட்டு ஹாய் பிரைஸ் எல்லாரும் ஹாய் பைன்னு கொடுத்துட்டு ஓடிடக்கூடாது. அவள் என்ன செய்யணும்?
இருக்கிற ஒட்டகத்துக்கெல்லாம் குடம் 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 குடமா தண்ணி ஊற்றணும். அப்படின்னா தான் இவ எங்க எஜமானுக்கு ஏத்தவான்னு முடிவெடுத்தான். And so, and Eliezer said that, and the women or damsel which I am meeting, and must fetch water to me and also to the camels. இப்ப நம்ம கல்யாணத்துல பொண்ணு பாக்கும்போதெல்லாம் என்ன செய்யுது, காபி கொடுத்து விடுவாங்க, பால் கொடுத்து விடுவாங்க, ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் கொடுத்து விடுவாங்க, அது கொண்டு வந்து வைக்கும், அவ்வளவுதான். அது இப்பெல்லாம் ஸ்டைலா இவ்வளவு சைஸுக்கு வந்துருச்சு, 50 மில்லில அவ்வளவுதான் கொடுப்பாங்க, அது சாகுற வரைக்கும் அவ்வளவுதான் உனக்கு கொடுக்கப்படும். And so we can see, and the, now they write which are giving only the 50 ml until the end of your life, and they will give only that much of working. ஆனா அவன் சொன்னான், ஒட்டகத்துக்கு ஊத்துற மாதிரி ஒரு பொண்ணு வேணும்னு கேட்டான். But he says that and she must fetch the water to the camels also. இது எதை காண்பிக்கிறது? And what does it show? பாலைவனத்தை கடப்பது என்பது சோதனைகளை கடக்கிற ஒரு ஜீவியம். Passing over the desert and it is the life of passing over the temptations. என்ன வனாந்தரமா இருந்தாலும் சரி, எவ்வளவு வெயில் சூடா இருந்தாலும் சரி, தண்ணியே இல்லாம இருந்தாலும் சரி, இந்த ஒட்டகத்துக்கு மேல இருந்துட்டா நீ போய் தாண்டி போயிடலாம். And whatever the nature of the desert or wilderness, and there may be the scorching of sun and whatever it may be, when the camels are there and they can pass over the desert. சோதனைகளை சகிக்கிற ஜீவியம் தான் ஒட்டகம். Enduring the life of temptation, and that is the nature of camel. அபிஷேகத்தினால தன்னை நிரப்பிக் கொள்ளுகிற ஜீவியம் தான் ஒட்டகம். And filling ourselves by anointing, and that is the life of camels. இவன் பாருங்க, ஒண்ணுன்னா கடிச்சு எங்க வர்றான், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சுன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அதே மாதிரி அவன் ஏதோ ஃபர்ஸ்ட் டச் பண்ணா பாடுகளின் ஜீவியம், அடுத்து சுமக்கிற ஜீவியம், அடுத்து சாந்தம் அமைதி, அடுத்து எதை கை வைக்கிறான், சோதனைகள்ல உன்னை நிக்க விடாம ஓட வைக்கிறான். One by one he was touching, and first he touched the life of suffering, and second he touched the life of caring over others, and third he touched the meekness and lowliness, and now he put the hands on temptations. இப்ப சோதனைகள் அதிகரிக்குது. Now the temptations are increased. பைபிள் என்ன சொல்லுகிறது? And what the Bible says? 10 நாள் சோதிக்கப்படுவீர்கள். And you will be tempted or tested. மரணபரியந்த உண்மையா இருந்தால் உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன். And I will give you the crown of life, and will give it to you all suffer till the end. மத்தேயு 4:1 பார்க்கும் பொழுது, when you look at the 4:1 of Matthew, பிசாசு என்ன பேர்ல வர்றான்? And how the devil is coming? என்ன பேர்ல வர்றான்? அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு சோதனைக்காரனாக வருகிறான். So as a tempter, and he is coming to Jesus. அவனுக்கு பேர் என்னது? சோதனைக்காரன். And he is called as tempter. இன்னைக்கு கூட நமக்கு சோதனைகள் வருது, ஆனா நம்ம நினைக்கிறோம் நம்மள மூழ்கிடுன்னு. அப்படி கிடையாது, சோதனையில இருந்து தப்பி போக வழி வரும், வழியை உண்டு பண்ணுவார்னு பைபிள் சொல்லுகிறார். Even today, and we are tempted of the devil, but the Bible says, and he will pave the way to escape out of his temptations. திராணிக்கு மிஞ்சி என்ன செய்யறதில்ல, அவர் ஒரு மனிதனை சோதிப்பது இல்லை. And the Lord will not tempt any person beyond their might. யோபு பத்தி எல்லாரும் சொல்றாங்க, இவர் முற்றுமுடிய சோதிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஆசைங்கறாங்க. And it is said about Job, and he was to be end till the end, and must be tested on trial. உங்க நண்பர்கள் சொல்றாங்க, முற்றுமுடிய சோதிக்கப்பட வேண்டியது என்கிறது எங்களுடைய அபேட்சை. And they said that it is our desire, and he must be completely to be tested until the end. எப்படி எப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைச்சிருக்கான் பாருங்க. And see, and what kind of nature he got. அதுக்கு யோபு என்ன சொன்னா? And what the Job says? நான் சோதிக்கப்பட்ட பின்பு நான் எப்படி இருப்பேன்? சுத்த பொன்னாய் விளங்குவேன். So on Job replied that, and when I was tested, and I will come forth as a pure gold. இப்ப சோதனையை உங்களால சகிக்க முடியதா? Now are you able to endure your temptations? இன்னைக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம்னா படபடபடபடன்னு ஷிவரிங் ஆயிருது. So when you are receiving a small problem and you are shivering, you tremble. உடனே ரொம்ப தடுமாறி புலம்பி கத்தி ஊருண்டு கத்து ஒரே கூச்சல் போட்டு உடனே போனை போட்டு எல்லாரையும் கூப்பிடுறோம். And when we are stumble, and when we are wallow around, and we call, and we call upon others to help. இன்னைக்கு சோதிக்கப்படுகிறவர்களாய் நம்மை சோதனைகள் மத்தியில் நம்மை நிற்க முடியாமல் நாம் தடுமாறுகிறோம். Today we are stumbling or not able to stand in midst of the temptations. அவர் சோதிக்கப்பட்டபடியால் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார்னு பைபிள் சொல்லுகிறது. The Bible says, and he was tempted, and so he was helping thee, the toiling under the temptations. இன்னைக்கு பாருங்க, அபிஷேகம் இல்ல. Today there is no anointing. இன்னைக்கு ஒட்டகம் இல்ல. Now there is no camel. இன்னைக்கு அபிஷேகத்துல நிரம்புற ஜீவியம் இல்ல. Now we don't have the life of filling and anointing. சோதனைகள்ல நின்னு பிடிச்சு கர்த்தருக்காக சாட்சியா நிக்கிற ஜீவியம் இல்ல. And we lost the tendency to stand as a witness in time of the temptations. விசுவாச பரீட்சையில அநேகருக்கு நிக்க முடியல. And many in the times of trials of faith, they not able to stand the temptations. 2 கொரிந்தியர் என்ன சொல்லுகிறது? And what the second Corinthians says? அங்க வேற என்ன சொல்லுகிறது? 2 கொரிந்தியர் 13 பார்க்கும் பொழுது, when we look at the second Corinthians chapter 13 5 நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களா இருந்தால் அறியீர்கள். நாங்களோ பரீட்சைக்கு நில்லாதவர்கள் நில்லாதவர்கள் அல்லவென்பதை அறிவீர்கள் என்று நம்புகிறேன். பாருங்க, ஆண்டவர் சொல்றார், பரீட்சை, விசுவாசத்துக்கு பரீட்சை உண்டு. So the Lord says, and there is a test for your faith. உங்களை எத்தனை பேர் பரீட்சைக்கு நிக்கிறீங்க? And how many approved yourself? சோதனைகள் வரும்,
Temptation may come. ஒரு வசனம் படிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு சோதனை வரும். When you read the word of God and you will get the temptation. ஒரு அபிஷேகம் கிடைச்சா அதுக்கு ஒரு சோதனை வரும். When you receive anointing and there is a temptation. இப்ப ஸ்கூல்ல வேற ஒண்ணு இல்ல, ஒரு பாடம் சொல்லி கொடுக்கறாங்க, அதுக்கு என்ன உண்டு? Now they are teaching a lesson in a school. சொல்லுங்க. You have for it. சொல்லுங்க. ஹ? பரீட்சை உண்டு, எக்ஸாம் உண்டு. அதுபோல ஒரு வசனமோ கிருபையோ அபிஷேகமோ வல்லமையோ பிரதிஷ்டையோ என்ன நீ பண்ணாலும் என்ன உனக்கு மேல இருந்து கிடைச்சாலும் அதுக்கு ஒரு பரீட்சை உண்டு. Word of God, grace or anointing and whatever comes from above and you will have the test for everything. அந்த சோதனையில நீ நிக்கணும். So you have to stand in the trials. பிசாசு என்ன பண்ணுவான்? And what the devil do? உன்னை சோதனையில நிக்க விட மாட்டான். He will not allow you to stand in the midst of the trials. சில பிள்ளைங்க பரீட்சைனா போகவே போகாது. And some children when they are taking the test and they will not move on. நான் அண்ணாநகர்ல இருக்கும்போது when I was in Annanagar ஒரு பிள்ளை பிஹெச்டியோ ஏதோ பண்றா. And one girl and she did PhD. அதுக்கு ஒரு thesis ஏதோ சப்மிட் பண்ணனும். And she wanted to submit thesis for it. அப்ப அடுத்த நாள் ஏதோ ஒரு அவளுக்கு ஒரு எக்ஸாம் மாதிரி வச்சுக்கிறாங்க. So before that and they conducted an exam to her. அவளுக்கு ஜெபிக்க சொன்னாங்க. And she asked to pray for her. என்னன்னு சொன்னா ஜுரம். And she asked me, she was got fever. நான் சொன்னேன், ஏய் நீ வந்து PhD பண்ற உனக்கு எதுக்கு ஜுரம் வருது? And you want to win PhD and why you got fever? இத்தனை வயசுக்கு பிறகு நீ ஏன் எக்ஸாமுக்கு பயப்படுற? So after these many years and why you want to fear for the exam? அவங்க அம்மா அப்பாவும் கூட வந்திருந்தாங்க. And the father and mother came along with her. LKG ல இருந்து இந்த பிரச்சனை இவளுக்கு இருக்கு. And she got a problem from the age. எப்படி? எப்ப இருந்து பிரச்சனை? And when she got this problem? எக்ஸாம் னு சொன்னா LKG ல இருந்து அவளுக்கு ஜுரம் வந்துரும். இப்போ PhD வந்தாச்சு, இப்போ என்ன வருது? பாஸ் ஆயிடுவா, ஆனா முந்த நாள் ஜுரம் வந்து. If it is exam and she will got fever but the before day and from this LKG she is having a problem and even now she was doing PhD she was having the same problem. இன்னைக்கு கூட எத்தனை பிள்ளைங்க எக்ஸாம் எழுத தான் ஓடிறாங்க. Even today many children and they were running away not able to. சோதனையில நிக்கணும். You must stand in the trial. பிசாசு சோதனையில உன்னை நிக்க முடியாம அந்த ஒட்டகத்தை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். And the devil to destroy you in the times of trials and he may come to seek and destroy the. அவனுடைய நான்காவது டார்கெட், உன்னுடைய சோதனையில நீ நிக்க கூடாது. His fourth target is that you should not stand in trials. அதுதான் பிசாசுனுடைய தந்திரம். And that is the treachery or the wickedness. வேலையாட்களையும் வெட்டி போட்டார்கள். இந்த வேலையாட்கள் என்பது கீழ்ப்படிதலை காண்பிக்கிறார். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தாலும் எனக்கும் கீழ்ப்படுகிறவர்கள் உண்டு. And though I was owing to the power and authority and they the draw subjugated to me or obeying me or them. வா என்றால் வருகிறான், போ என்றால் போகிறான். If I say come he cometh and if I say go he goeth. இந்த வேலையாட்களையும் அழிச்சிட்டாங்க. And he destroyed the servants. இந்த வேலையாட்கள் என்பது கீழ்ப்படிதலை காண்பிக்கிறது. This servant shows this obedience. யோவான் 4 அதிகாரத்தில் மரியாள் அந்த வேலையாட்களை பார்த்து என்ன சொன்னா? அவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் செய்யுங்க, கிளியர் ஆயிடும். John chapter 2 and what and the Mary sees and what he sees he obey accordingly. அவர் என்ன சொன்னாரு? What he said? கர்ச்சாடிகள் எல்லாம் நிசிங்க தண்ணில நிரப்புங்கன்னாரு. Fill the water pots with water. அது சிம்பிளான ஒரு கான்செப்ட். It was a simple concept. ஓதியாச்சு. And they filled. இப்போ மொண்டு வண்டிக்கு கொடுங்கங்கறாரு. அதான் ரொம்ப கஷ்டமானது. Now he sees and draw now out of the feast. ஏங்க அது தண்ணிங்க அப்படினு யாராவது ஒருத்தன் கூட சொல்லல. அப்படியே கீழ் படிறா. எது எதா மாறுது? எது எதா மாறுது? தண்ணியா தண்ணி திராட்சரசமா மாறுது. And no one said it was water and they obeyed implicitly and the water was changed into wine. தண்ணீர் தன் நாதனை கண்டு சிவந்தது அப்படினு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. And there is a subject that தண்ணீர் அந்த தண்ணீர் வந்து இயேசுவை பார்த்த உடனே வெக்கப்பட்டு சிவந்துருச்சான். So the water and saw Jesus it was confounded and it was turned into red. மதுரையில் ஒரு children's day program அது. In Madurai there was a children's day program. தண்ணீர் தன் நாதனை கண்டு சிவந்தது. And the water looking unto Jesus it was turned into red. தண்ணியை வந்து நிரப்பிட்டாங்க இல்லையா, சிருஷ்டிகரை பார்த்த உடனே வெக்கப்பட்டது எப்படி மாறிடுச்சா, சக்கச்சவையர்னு மாறிடுச்சா. அந்த ஒரு சிலர்லாம் பார்த்த உடனே செவந்துருவாங்க, வெக்கப்பட்ட உடனே மூஞ்சிலாம் செவந்துருமே. அதே மாதிரி இந்த தண்ணி தன்னுடைய நாதனை பார்த்த உடனே தன்னுடைய மீட்பரை பார்த்த உடனே எப்படி எரிஞ்சிருச்சு, அப்படி வெக்கப்பட்டு செவந்து திராட்சரசமா மாறிடுச்சா. Looking unto the creator the water looking unto Jesus and it was turned into reddish or it was turned into the color of bread. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெளிப்பாடு. So everyone are having different revelations. அது ஒரு கவிஞர் எழுதியிருக்காங்க, தண்ணீர் தன் நாதனை கண்டு சிவந்தது. And it was written by a poet that looking unto Jesus it was turned into red. இன்னொரு பாஸ்டர் சொன்னாரு. And
another pastor said yes ஒரு கப்பல்ல பிரயாணப்படுறாரு and Jesus was traveling in a ship பயங்கரமான காத்து and there was a great tempest பயங்கர புயல் it was heavy wind சீடர்கள் எல்லாம் படாத பாடு போடுறான் and all the disciples and they were caught in it ஆனா இயேசு அங்க இருந்தாரு Jesus was there கப்பலின் பின்னணியத்தில் இயேசு எப்படி நின்னு இருந்தாரு தலையனை வச்சு எழைப்பாரி கொண்டிருந்தார் and Jesus was taking rest in the head part of the ship ஐயரே கவலை இல்லையான்னு எழுப்பி விட்டாங்க and they were calling him master you wake up அப்போ ஒருத்தர் கேட்டாரு என்னங்க இயேசு இருக்கிறாருன்னு தெரிஞ்சு எப்படிங்க கடல் இப்படி கொந்தளிக்கலாம் and one asked and there was Jesus and how that bow could be possible இயேசு இருக்கிறதுனால தான் கடல் கொந்தளிச்சது and Jesus was there and so the sea was troubled சிருஷ்டிகர் என்னிடத்துல வந்திருக்காரு அதனால அவர் இளைப்பாரட்டும்னு என்ன செஞ்சதா அப்படியே காத்து அடிச்சு தாளாடிட்டே இருந்துச்சு அவரு அதனால தான் இவனுங்க கட்டிட்டு இருந்தா அவர் தூங்கிட்டு தான் இருந்தாரு The creator has come and so looking at the creator it was waving around it was trouble on either side and enna srishtithavar yanta payanapottu vandirukkar and he that the creator and he was wondering and he was adanal na eppadi irpen avara evvalavu magilvikka mudiyuma avvalavukku na kaattu alaga drizzling apdi adichikittu irukku ivunga dhaan thadumarran avar amaidiya la irundar and how far am able to blow the winds by wavering over it and was able to wait and keep the quiet isn't it avar nadandu vandutaru tension aitarna onne tappunu thanni eppadi maariduchu சொல்லுங்க அப்படி தர மாதிரி ஆயிடுச்சு இயேசு தண்ணீரில் என்ன செஞ்சாரு சர்ற நடந்து வந்தாரு when he walked on waters and how the waters was changed it was like a flow or a plain flow and he walked on the waters வேலையாட்கள் கீழ்ப்படிதலை காண்பிக்கிறார் and the servant shows obedience அடுத்த கரெக்டர் ஒன்றை கீழ்ப்படிதல்ல கை வைப்பான் And nextly the lord looked unto the character of obedience purushanukku kilpadiya matinga you will not obey for the husbands manaviki kilpadiya matinga you will not obey for your wives parents ku kilpadiya matinga you will not obey for your parents pa nadathipukarangalukku kilpadiya matinga you will not obey for the leaders ungalaude melana adhigaram ullavarukku kilpadiya matinga you will not obey for the supervisors vasanathukku kilpadiya matinga you will not obey for the word of god parisuddha aviki kilpadiya matinga you will not obey for the holy spirit aandavarukku kilpadiya matinga you will not obey for the lord aandavar kallu eluppuvare neenga enna seivinga thoongite irupinga the lord will wake you in the morning but you ஆண்டவர் போதிப்பாரு உங்களுக்கு கீழ்ப்படிய முடியாது and you will make it wake up and you are not able to obey for him எப்பொழுதே கீழ்ப்படிதல் ஒரு முக்கியமான அம்சம் obedience and it is an important aspect in our life ஏசு எப்படி கீழ்ப்படிந்தார் how jesus obeyed மரண பரியந்தம் until the end of அதாவது அதுக்கு அடுத்த விளக்கம் அதாவதுன்னு ஒரு சொல்லி அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார் பிலிப்பியர் பிலிப்பியர் 2:6-8 வசனங்கள் 2:6-8 of Philippians he said that and until the death of cross மரண பரியந்தம் அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் it is said that until the rock death until the death of cross அடுத்ததாக என்ன நடந்தது nextly what happened 18 வசனம் verse 18 இவன் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து உம்முடைய குமாரரும் உம்முடைய குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரின் வீட்டிலே புசித்து திராட்சை ரசம் குடிக்கிற போது வனாந்தர வழியாய் பெருங்காற்று வந்து அந்த வீட்டின் நாலு மூலையிலும் அடிக்க அது பிள்ளைகளின் மேல் விழுந்ததினால் அவர்கள் இறந்து போனார்கள் நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றார் அடுத்து என்ன நடந்துச்சு நெக்ஸ்ட்லி வாட் ஹேப்பன்ட் வீட்டை உடைச்சிட்டான் அண்ட் தே ப்ரோக் ஓவர் த அவனுடைய அந்த காத்து வந்து அடுத்து அடிச்சது எதை பிள்ளைகள் அதுக்கு பிறகு தான் சாவறாங்க வீடு உடையலனா பிள்ளைங்க ஒண்ணு சாவாது and nextly the wind strike at his house அடுத்து அவனுடைய டார்கெட் அவனுடைய நம்பிக்கை next his target is your hope எபிரேயர் 3 அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா we look at Hebrews chapter 3 ஆரம்பத்தில் கொண்டிருந்த நம்பிக்கையை முடிவரியந்த நாம் பற்றிக்கொண்டால் நாமே அவருடைய வீடு and if we hold fast the hope which is given in the beginning and we are his house 3 அதிகாரம் 6 வசனம் பாருங்க 3:6 of Hebrews 14 வசனம் 6 வசனம் வாசி கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மை உள்ளவராயிருக்கிறார் நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்த உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகி நாமே அவருடைய வீடாயிருப்போம் நாமே அவருடைய வீடாயிருப்போம் and we all his house அப்ப நாம் அவருடைய வீடு so we are his house வீட உடைக்கிறதுக்கு அவன் ட்ரை பண்ணுவான் and he may come to break your house நம்பிக்கையை தகர்க்கிறது தான் அவனுடைய நிச்சயம் his confidence is to put down your hope தாவீது என்ன சொல்கிறான் and what david says என் சிறுவயது முதலே நீரே என் நம்பிக்கை and from my engagement you are my hope உம்மை நம்பி தான் நான் கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்து விழுந்தேன் trusting on you I came out of my mother's womb உம்முடைய சார்பில் நான் வந்து வெளியே விழுந்தேன் I on your side I came out இன்னைக்கு நம்பிக்கை அநேகருக்கு போயிடுச்சுங்க now many have lost their hope நடக்கும் காரியம் சக்சஸ் ஆகும் தேவன் செய்வாரு இப்படிப்பட்ட வேர்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு நம்மட்ட ரொம்ப குறஞ்சிருச்சு this will happen the matters will prosper it will be succeeded and these have lost all those sins இன்னைக்கு अनेक விசுவாசிகளுடைய நம்பிக்கை சுத்தமா ஒண்ணுமில்லாம போயிடுச்சு and many believers and this hope they lost completely and they come to the nothingness நல்லா புரிஞ்சுக்கணும் understand well நம்பிக்கை என்பது ஒரு கப்பலுடைய நங்கூரம் போல and hope is the anchor of the ship வாசியங்கள் விசுவாசத்தின் முடிவாகிய ஆத்தும நங்கூரம் நம்பிக்கை தான் நம்முடைய நங்கூரம்
Our hope is our anchor. இன்னைக்கு நம்முடைய நங்கூரம் எப்படி இருக்கு? Today how is the anchor? இன்னைக்கு அநேகருக்கு நம்பிக்கை போயிடுச்சு. And today many have lost their hope. அநேகருடைய நம்பிக்கை தகர்ந்து போயிடுச்சு. And many of their hope were lost. எபிரேயர் 6:19. 6:19 of Hebrews. அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது. அதான் நங்கூரம், அதான் நம்பிக்கை. ஒரு கப்பலுக்கு அதுக்கு பிரேக் அடிக்கிறதுக்கு வழியே கிடையாதுங்க. And that is our hope and that is our anchor. There is no way for the ship to break down. ஒரு இடத்து break அடிச்சு நிப்பாட்டுறதுக்கு அதுக்கு இடம் கிடையாது. And you don't have the power or to way to break and sustain. அதான நிக்குது கப்பல். And so it was standing. எப்படி நிக்குது? How it stands? சொல்லுங்க. நங்கூரம் தான். And how it stops? அதுதான் அது நிப்பாட்டக்கூடிய சக்தி. And the anchor is the power to stop it. அப்ப இந்த மார்க்கத்துல வந்துட்ட பிறகு நமக்கு நம்பிக்கை போயிரவே கூடாது. After coming to this way and our hope should not be lost. ஒருவேளை நம்பிக்கை குறையலாம், ஆனா இழந்து போயிர கூடாது. Sometimes we may decrease in our hope but we should not lose our hope. கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கையிலே நீ நிக்கணும். Until the end you have to stand in the hope. சரிதானா? கொரிந்தியர்ல 10 அதிகாரத்துல நாம் பார்க்கும் பொழுது, when we look into Corinthians chapter 10, sorry, 2 கொரிந்தியர் 1:10 பார்க்கும் பொழுது, second Corinthians chapter 1 verse 10, அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம். எப்படி நம்பியிருக்கிறோம்? மூன்று காலங்களுக்கும், கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், மூணு காலத்துக்கும் நாங்கள் அவரை நம்பியிருக்கிறோம். Present time, past time and future time and we trust on him all the times. தப்புவித்தார், and he delivered us. தப்புவிக்கிறார், and he delivered us. இன்னும் தப்புவிப்பார் என்று நாங்கள் அவரையே நம்பியிருக்கிறோம். And we believe that and he will deliver us. அவ பிசாசு பாருங்க, ஒவ்வொன்னா டச் பண்றான். முதலாவது பாடுகளின் ஜீவியம், இரண்டாவது சுமக்கிற ஜீவியம், மூணாவது சாந்தமும் மனத்தாழ்மையுமான ஜீவியம், நாலாவது சோதனைகளை கடக்கிற ஜீவியம், ஐந்தாவது உன்னுடைய கீழ்ப்படிதல், ஆறாவது உன்னுடைய நம்பிக்கையை அடிச்சு தகர்த்துறான். ஒரு காற்று வந்து அந்த வீட்டின் நாலு மூலைகளிலும் மோதினது. Over the four corners of the house. அந்த வீடு பிள்ளைகள் மேல் போய் விழுந்து விட்டது. That house fell upon the children. எப்படி இருக்கும் பாருங்க. And see how it would be. இந்த பிள்ளைகள் குமாரர்கள் என்று சொல்லுகிறது ஜெயஜீவியத்தை காண்பிக்கிறது. And here the children, the sons means overcoming life. ஒரு ஆண் குழந்தையை நீங்க பைபிள்ல படிக்கும் பொழுது அது ஜெயஜீவியம். When you read about the man child in the Bible and he is an overcoming life. இது ஏழு ஆண் குழந்தையை பத்தி சொல்லுகிறது. Bible says about seven sons. ஏழு குமாரர்கள். There were seven sons. இது பூரண ஜெயஜீவியத்தை காண்பிக்கிறது. And this shows perfect overcoming. எல்லா கரெக்டரலயும் உனக்கு ஒரு ஜெயஜீவியம் இருக்கும். கடைசில பிசாசு இந்த ஜெயஜீவியத்தை அடிப்பான். டப் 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 தட்டியாகும். You will have the overcoming life in every characters at last and he will come and attack the center or beat over your character of overcoming. கடைசில உன்னுடைய ஜெயஜீவியத்துல வந்து கை வைப்பான். At last and he will place your hands upon the overcoming life. உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா பரிசுத்தத்தின் மேல பிடி இல்லாம போய்டும். And little by little and you will not have the clutches or hold over. Holiness உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். And holiness will be decreased little by little. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை மூன்று குமாரத்திகளையும் கொன்னுட்டான். Seven sons and three daughters. இந்த குமாரத்திகள் என்று சொல்லும் பொழுது, when you see about the daughters, ஒன்று பிரதிஷ்டைன்னு சொல்லலாம், one shows consecration, மற்றொன்று சுதந்திரம்னு சொல்லலாம். And secondly we can see inheritance. யோபு 42 அதிகாரத்தை பார்க்கும் பொழுது, when we look on the Job chapter 42, அந்த மறுபடி பிறந்த பிள்ளைகளுக்கு அவன் சுதந்திரம் கொடுத்தான். So the children that were delivered again once again given the அதே போல சௌந்தரியமான பிள்ளைகள் யாருமே கிடையாது. And there were no one so beautiful in countenance like them. 42 யோபு 42:15. 42:15 of Job. தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகளைப் போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை. அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதரரின் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான். இதுதான் அவனுடைய மெயின் டார்கெட் வந்து உன்னுடைய சௌந்தரியத்தை அழிப்பான். And this is his main target and he will come out of none of your comely or your feelings. சௌந்தரியம்னா என்ன? And what is the meaning of comeliness? நம்முடைய வெளியரங்கமான அழகு நமக்கு அழகு கிடையாது. And our outly adornment it is not a beauty or is it? ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். And the queen and she was a beauty inward.
45 சங்கீதத்தில் பாருங்க. When we look into Psalm 45. உன் தகப்பன் வீட்டை தாய் வீட்டையெல்லாம் மறந்துடு, அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார். And forget the father's house and the house and the king shall be beauty and design their beauty. 45. 10 வசனம். குமாரத்தியே கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு, அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள். தீருகுமாரத்தியை காணிக்கை கொண்டு வருவாள், ஜனங்களின் ஐஸ்வர்யவான்களும் உன் தயவை நாடி வணங்குவார்கள். ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவர். ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை, அதாவது சௌந்தரியம் என்பது வெளியரங்கமான சௌந்தரியம் வீண். The outward beauty is vain. அது நீதிமொழிகள் 31 நம்ம வாசிக்கிறோம். You can read in book of Proverbs chapter 1. அழகு வீண், சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது. And all the beauty and the countenance of ugliness is deceit. ஆனால் இங்கே யோபின் குமாரத்திகளைப் போல சௌந்தரியவான்கள் யாருமே கிடையாது. But no one is fair like the women or the daughters of Job. அழகான பிள்ளைங்க. And they were so awesome children. இது எதை காண்பிக்கிறது? And what does it show? நம்முடைய பிரதிஷ்டை. It shows our consecration. எல்லாத்தையும் மறந்து, உலகத்தை மறந்து ஆண்டவரை மட்டும் நினைச்சு வாழ்கிற ஒரு பிரதிஷ்டையின் வாழ்க்கை. Forgetting everything and forgetting the world and remembering or thinking only God and living a peaceable life. அடுத்து அதுகளுக்கு சுதந்திரம் கொடுத்தான். And nextly he gave inheritance to them. மூணு பிள்ளைகள். There were 3 daughters. மூணு பிள்ளைகளுக்கும் மூணு சுதந்திரம் கொடுத்தான். For 3 daughters and 3 inheritance were given. இந்த உலகத்துல நமக்கு சுதந்திரம் இருக்கு. And even we have inheritance in this world. தாவீது சொல்கிறான், நேர்த்தியான இடத்தில் எனக்கு பங்கு கிடைத்தது, நிலையான சுதந்திரம் எனக்கு உண்டு. And he says that I have got a good person in a goodly place and I have a sure inheritance for me. 16th சங்கீதம் 6th வசனம். 16:6 of Psalm. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. தாவீது சொல்றான், எனக்கு ஒரு சிறப்பான சுதந்திரம் இருக்கு. So David says that I have a goodly good inheritance. அந்த மூணு பிள்ளைகள் என்பது சுதந்திரத்தை காண்பிக்கிறது. And these 3 children shows inheritance. கொலோசியர் 1:13 இன் படி. 1:13 of Colossians. இந்த உலகத்துல நமக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு. We have inheritance in this world. இருளின் அதிகாரத்தை நின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒளியில் உள்ள பரிசுத்தவான்கள் எதனா? 12th verse. ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கு. இந்த உலகத்துல உனக்கு ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்துல உனக்கு பங்கு உண்டு. In this world and you be with the partakers or you have the taking part in the saints in light. எபிரேயர்ல சொல்லி இருக்கிறது. It is said in Hebrews. நிலையான சுதந்திரம். And your heritage. ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு பரலோகத்துல ஒரு நிலையான சுதந்திரம் வைக்கப்பட்டிருக்கு. For the children of God and they kept a surely heritage. அந்த சுதந்திரத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். So we are traveling or marching towards that. அந்த சுதந்திரத்தை நம்ம விட்டுற கூடாது. And we should not leave the inheritance. எபிரேயர் 10:34. 10:34 of Hebrews. நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை குறித்து பரிதவித்ததுமன்றி பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலை உள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டென்று அறிந்து உங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தீர்கள். பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டு. In heaven you have a better and enduring substance. இந்த ஒண்ணுனா அடிச்சு வந்து ஜெய ஜீவத்தை நஷ்டப்படுத்திட்டு இதனுடைய கடைசி என்ன? உனக்கு மேல சுதந்திரம் கிடையாது. And destroying one by one and he was counting loss this victorious life. உனக்கு மேல இருக்கிற சுதந்திரத்தை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். And he will come to break down the inheritance which is kept above. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நான் விசுவாசி. I believe that I have told you. இந்த ஒவ்வொன்றையும் உடைச்சிக்கிட்டே வந்து கனுடைய லாஸ்ட் டார்கெட் என்னன்னா, இந்த ஜீவியத்தின் மூலமா உனக்கு என்ன கிடைக்க போகுது? ஒரு பெரிய சுதந்திரம் கிடைக்க போகுது. அந்த மூணு குமாரத்திகளை கொள்கிறது என்பது, உன்னை விட்டு எடுக்கிறது என்பது உன்னுடைய சுதந்திரம். பரலோகத்தில் உனக்கு இருக்கிற சான்ஸை காலி பண்ணிடுவான். One by one he breaks down means and here he was taking the 3 daughters and he was taking the goodly heritage which has kept you in heaven. இதுதான் பிசாசினுடைய தந்திரம். And this is the craftiness of the devil. பிசாசின் தந்திரங்களை நீங்கள் அறியாதவர்கள் அல்லவே. And know you not about the wiles of the devil. பாருங்க, 7000 ஆடு இருந்துச்சு. There were 7000. மொத்தமா போயிடுச்சு. And it was completely destroyed. 3000 ஒட்டகம் இருந்துச்சு. And there were 3000 camels. மொத்தமா போயிடுச்சு. It was completely destroyed. 500 ஏர்மாடு இருந்துச்சு. And he had 500 oxen. மொத்தமா போயிடுச்சு. It was completely gone. 500 கழுதைகள் இருந்துச்சு. And there were 500 ashes. திரளான பணிவிடைக்காரர் இருந்தாங்க. And there were multitude of servants. 7 பிள்ளைங்க பையங்க இருந்தாங்க. And there were 7 sons and 3 daughters. 3 பொண்ணு இருந்துச்சு. And there were 3 boys. அழகான ஒரு பெரிய பிரம்மாண்டமான வீடு. And he had a beautiful house. 7 பையங்களுக்கு 7 வீடு கட்டி வச்சிருந்தாங்க. And he constructed 7 houses for 7 sons. ஒரு வீட அடைச்சாம் பாருங்க, அந்த பிள்ளைங்க அவ்வளவும் காலியாச்சு. He break down one house and every children were destroyed. இதுதான் பிசாசினுடைய தந்திரம். And this is the treachery of the devil. நீங்க நினைக்கிறீங்க பிசாசு வந்து பிசினஸ் கை வச்சிட்டான், அதை கை வச்சிட்டான், இதை கை வச்சிட்டான், ஐயோ அவன் இந்த குழப்பம் இந்த குழப்பம்.
அவனுக்கு தேவை உன்னுடைய ஸ்வாவத்தை உன்னை நஷ்டப்படுத்துறது. He may say that and he will touch my business and all my things of my family and his thing is to destroy or spoil your character. உன கோபக்காரனா மாத்துவது. And make you talk into the உன வாயாடியா மாத்துறது. And make you a babbler. உன சண்டக்காரனா மாத்துறது. And make you a quarreler. உன துன்மார்க்கனா மாத்துறது. And make you a wicked one. உன திராக்கிறதனாய் முரடனாய் மாத்துறது. And make you a smarter thing in sense. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு இந்த சுதந்திரமே இல்லாம ஆக்கிடுவான். And little by little and he will corrupt that you don't have any heritage. எல்லாரும் கண்களை மூடுவோம். Let us all close our eyes. கர்த்தர் கிருபையுள்ள தேவன். And our God is a gracious God. என்ன செய்தார்? And what he did? மறுபடி அவனுக்கு 14,000 ஆடுகளை கொடுத்தார். And he gave him 16,000 sheep. 6,000 ஒட்டகங்களை திரும்ப கொடுத்தார். And he gave back 6,000 camels. 1,000 ஏறுமாடுகளை கொடுத்தார். And he gave him a yoke of oxen 1,000. 1,000 கழுதைகளை கொடுத்தார். And he gave back thousands. மறுபடியும் திரளான வேலைக்காரர்களை கொடுத்தார். And once again he gave him the multitude of servants. அருமையான வீடுகளை கொடுத்தார். He gave him a beautiful house. மறுபடியும் 10 பிள்ளைகளை கொடுத்தார். Again he gave them 10 children. 7 குமாரர்கள் 3 குமாரத்திகள் அருமையான அழகான பிள்ளைகளை தெய்வம் கொடுத்தார். And only he gave back the 7 sons and 3 daughters. நீ எதை இழந்தாயோ அதை பெற்றுக்கொள்ள முடியும். And what you lost and you can get it back. பிசாசு உன்னிடத்தில் இருந்து பல நல்ல குணங்களை எடுத்துட்டான். ஆனா கர்த்தர் திரும்ப தர உனக்காக வாஞ்சிக்கிறார். He took away the good character from you but the Lord want to give you. ஒரு 2 நிமிஷம் எல்லாரும் கண்களை மூடி முழங்கால் படியிடுவோம். Let us close our eyes and bend our knees. பிசாசினுடைய தந்திரத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். And you must aware about the wiles of the devil. உன்னுடைய பாடுகளின் ஜீவியத்தை நஷ்டப்படுத்த இடம் கூடாதே. And you should not give room for your life of suffering to go away. நீ ஜெபிப்பதினால், முழங்கால் போடுவதினால், விழித்திருப்பதினால், உபவாசம் போடுவதினால், உன் சரீரம் பாடுகளுக்கு உட்படுகிறது. And your body is subjugated to the fasting. அந்த லைஃபை விட்டுறாத. You should not leave that life. பிசாசு அதை தடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். And the devil may put a way to hinder you. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். And bear ye one another's burden and this is how you fulfill the law of Christ. சுமக்கிற ஜீவியத்தை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். And he will come to take away the character. உன்னுடைய சாந்தத்தின் மனத்தாழ்மையை அமைதியுள்ள ஜீவியத்தை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். And he will come to try to take away the life of quiet meekness and இடம் கொடுத்துறாத. You should not give room. சோதனைகளை கடந்து போகிற ஜீவியம் அது ஒரு கிருபை. And life of passing over the temptation and that is a grace. சோதனைகளை நின்று பிடிப்பது பெரிய கிருபை. And standing on the trials and temptation it is a great grace. சோதனைகளை நிக்க விடாம உன்னை பயங்கரமா தடுமாற வைப்பான். And he will make you to stumble that you should not stand the times of trials. உன்னுடைய கீழ்ப்படியலை எடுத்து போட பிரயாசப்படுவான். And he will labor to take away your obedience. உன்னுடைய நம்பிக்கையை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். And he will put away to break over your hope. உன்னுடைய ஜெய ஜீவியத்தை நஷ்டப்படுத்த ட்ரை பண்ணுவான். And he will try to put loss of your hope. பரலோகத்திலேயும் சபைக்குள்ளேயும் உனக்கு இருக்கிற சுதந்திரத்தை பிடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். And he will come to pluck out the inheritance which is kept for you in heaven. இடம் கொடாதே. You should not give room. இப்பொழுதே விழித்திரு. And now be watchful. இப்பொழுதே தெளிவாயிரு. ஒருவேளை கடந்த காலங்களில் இவைகளிலே சில காரியங்களை நீ இழந்திருக்கலாம். Perhaps you may lose such things in your life in the past. சில நஷ்டங்கள் உனக்கு வந்திருக்கலாம். And you may count losses in your life. உன் பிரதிஷ்டை நஷ்டமாயிருக்கும். And you may count losses. உன் ஜெய ஜீவிய நஷ்டமாயிருக்கும். And you are coming like have lost. ஒரு சில சோதனைகளை நீ நின்றுபாய் ஒரு சில சோதனைகளை பின்வாங்கி இருக்கலாம். And some temptations you have stood over, sometimes you may backslidden. பல சுபாவங்கள் உன்னை விட்டு வெளியே போயிருக்கும். And many characters may lost away from you. இவைகளை இழந்தாயோ? What you have lost. அதுக்காக நீ துக்கப்படு. And you must grieve about it. கர்த்தர் இப்பொழுது உனக்கு இரட்டிப்பாக திரும்பி தரப்போகிறார். And the Lord is going to give you a double portion. பிசாசின் தந்திரங்களை ஜெயித்து விடுங்கள். And you have to win over the wiles of the devil. ஆமென். இழந்து போனதை பெற்றுக்கொள்ளுகிற மார்க்கம் நம்முடைய மார்க்கம். And our way is to receive that we have lost. இழந்து போனதை தேடித்தான் இயேசு வந்தார். And Jesus came to seek after the thing which was lost. நீ இவைகளில் எவைகளை இழந்தாயோ இப்பொழுது வாயை திறந்து கேளு. கர்த்தர் இப்பொழுதே தரட்டும். And what you have lost, open your mouth and ask, let the Lord give you right now. ஆமென். ஒரு மடங்கல்ல 2 மடங்கு தரட்டும். And not one portion, let him give you double portion. Hallelujah, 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 hallelujah. Amen. Hallelujah. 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 Amen. உங்கள் எத்தனை பேர் இந்த வசனங்கள் மூலமாக உணர்த்தப்படுகிறீர்கள்? Among you how many are being instructed through the word of God? எனக்கு இருந்த இந்த தாங்கிறது, சுமக்கிறது, பாடுபடுறது, ஜபத்தில் இருப்பது, சோதனைகளை சகிப்பது, கீழ்ப்படிதல், இப்படி பல காரியங்களில் நான் அநேக காரியத்தை கடந்த கால சூழ்நிலைகளில் இழந்திருக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கொள்றவங்க எத்தனை பேர்? How many are able to agree with and I have lost the character of carrying over others and care for bearing and standing in temptations and carrying over all these things? தேவன் இந்த மாலை வழியில் இதை குறித்து பேசுனதுக்கு காரணம்
அது உங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்கு தான். The reason for the Lord to speak in this evening time is to manifest or reveal unto you. ஆனா கிருபையுள்ள தேவன் யோபுக்கு திருப்பி கொடுத்தார். But the gracious Lord had turned back everything to Job. இப்போ நீ முழங்கால நின்னு கேட்டா கர்த்தர் உனக்கும் தருவார். When you ask with standing on knees and the Lord will return back to you. சும்மா தர மாட்டார், ரெட்டிப்பாய் தருவார். And he will not give you simply, he will give in double portion. கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. Ask and receive from him. பரிசுத்தம் இரக்கம் தாழ்மையுமே எந்தனின் வாஞ்சையதுவே உந்தனின் பரிசுத்தம் இரக்கம் தாழ்மையுமே எந்தனின் வாஞ்சையதுவே தந்திடு மனுதினம் தீருமை வாங்குமே இந்த இழந்து போன தெய்வீக சுபாவங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக நிற்க ஒவ்வொருவரையும் பலப்படுத்த முடியாது. திவ்ய சுபாவங்களுக்கு பங்களை சேர்க்க இயேசு வருகிறார், அதற்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா மகிமையும் அவருக்கு செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நம்முடைய சமூகத்துக்காக நின்று விடும் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வாரத்தின் மத்தியில் நம்முடைய சமூகத்தில் எங்களை கொண்டு வந்தீர் ஆண்டவரே. தாவே மாலை வேலையிலையும் கூட தேவ சமூகத்தில் வரும் பாடியுமே துதித்து கத்தரில் மைகளை கத்தரில் ஆண்டவரே கத்தா கழிவுற ஆவியிலாம் கத்தா நிரப்பப்பட்டு கத்தாவே தேவண்ட பலத்திலும் தேவண்ட வல்லமையிலையும் நாங்கள் வீர்ப்பிக்கப்பட தந்த கிருமிக்காக உங்கள் ஸ்தோத்திர சுவாமி. இந்த மாலை வேலையிலையும் தேவாமியானவர் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைக்கு அன்னிண்டு விடும் ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே ஆண்டவரே. உங்கள் ஸ்தோத்திரம் விசாசானவன் கத்தாவே யோபி சோதித்தான் ஆண்டவரே. அவன் சோதித்த போதில் அவர் சுத்த பொண்ணாய் விளங்கினான் ஆண்டவரே. அதுபோல் நாங்களும் எங்களுக்கு வருகிற சோதனைகளெல்லாம் நாங்கள் ஜெயிக்க ஆவியானவர் இந்த மாலை வேலையில் இந்த கத்தாவிட நல்ல வசனங்கள் எங்களுக்கு தந்தீர் ஆண்டவரே. கத்தாவையும் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யோபுக்கு கத்தாவை ஆண்டவரையும் ஸ்தோத்திரம். அவன் ஆடுகளையும் மாடுகளையும் கத்தா ஒட்டகங்களையும் ஆண்டவரே பிசாசு அழித்து போட்டான். குமாரர் குமாரத்தில் அழித்து போட்டான் நாங்கள் கேட்டோம் ஆண்டவரே. அவன் எருதுகளை அழித்தான் ஆண்டவரே. எருது என்பவர் பாடுபடுகிற சுவாம ஆண்டவரே. இந்த பாடுபடுகிற சுவாமத்தை நாங்கள் பாதுகாத்துக்கொள்ள பாடுகளின் சிந்தி ஆயுதமாய் தருத்துக்கொள்ள உதேசியம் நீர் மரண கத்தாவை ஆண்டவரே. நீர் உலகத்தின் பா கத்தா பாருங்கள் பா உலகத்தின் ஆண்டவரே பாவங்களை சுமந்த தேவாட்டு குட்டியார் ஆண்டவரே. அதுபோல கத்தாவே நாங்களும் கூட இந்த பாடுகளை செய்கிற அந்த இருதயத்தை எங்களுக்கு தரும்படியாக வேண்டிக்கொள்ளுற கத்தாவே ஆண்டவரே. ஒட்டகங்களை கழுதைகளை அவன் அழித்து போட்டான் ஆண்டவரே. இந்த கழுதை என்பது கத்தாவே சுமக்கிற அணுவம் ஆண்டவரே. அந்த சுமக்கிற அணுவத்தை நாங்களும் கூட காத்துக்கொள்ள உதேசியம் கத்தாவே ஆண்டவரையும் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த கழுதை ஆண்டவரே இயேசுவை சுமந்தது கத்தாவே ஆண்டவரையும் ஸ்தோத்திரம். நாங்களும் கூட அந்த கழுதையை போல அந்த தாயின் எங்களுக்கு நீர் தாயின் தகுப்பணுமா இந்த வனாந்தரத்தை
அனுபவத்தில் எங்களை சுமக்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அந்த சுமக்கிற அனுபவத்தை நாங்களும் கூட காத்துக்குள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்யுங்க கத்தாவே. ஆண்டவரே மோசையும் கூட கத்தாவே ஜனத்தின் பாரத்தை சுமக்க முடியாது என்று சொன்னான் ஆண்டவரே. அதுபோல் நாங்கள் இராதபடி ஜனத்தின் பாரத்தை சுமக்கிறவர்களாக எங்களை மாற்ற முடியாக வேண்டிக்கிறோம். அவன் ஆடுகளை அழித்து போட்டான் ஆண்டவரே. ஆடு என்பது கத்தாவே ஆண்டவரையும் ஸ்தோத்திரம் சாந்தமும் அமைதலும் உள்ளதான ஜீவியத்தை குறிக்கிறது. நாங்களும் கூட நீர் வாய் தருவாத ஆட்டுக்குட்டி போற சாந்தம் உள்ளவராய் அமைதலாக இருந்த போதில் நாங்களும் கூட அந்த சாந்தத்தை அமைதலை நாங்கள் காத்துக்குள்ள எங்களுக்கு நீர் உதவி கத்தாவே. ஆண்டவரையும் ஸ்தோத்திரம் ஒட்டகங்களை கத்தாவே ஆண்டவரை அழித்து போட்டான் ஆண்டவரே. அந்த ஒட்டகம் என்பது கத்தாவே பாலைவனத்தில் கத்தாவே பாடுபடுகிறதான சுவாமி. இந்த பாடுபடுகிற ஆவியை நாங்கள் காத்துக்குள்ள உதவி கத்தாவே. வேலைக்காரரை குறித்து கேட்டோம் ஆண்டவரே, அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள் ஆண்டவர். கீழ்ப்படுத்தலின் ஆவி எங்களுக்கு தரும்படியாக வேண்டிக்கொள்கிறோம் ஆண்டவரே. அவர் கத்தாவே குமாரரை 7 குமாரர்களும் 3 குமாரத்திலும் காற்று அடித்து கொண்டு போட்டது ஆண்டவரே. நாங்கள் இயேசுவாகி உண்மையில் மாத்திரம் நாங்கள் நம்பிக்கை வைத்து எங்களை என்ன புசல் காட்டுகள் போய் என்ன வந்தாலும் உண்மையில் மாத்திரம் நான் நம்பிக்கையாக இருந்து கத்தாவே நாங்கள் ஜெயித்து பற்றுக்குள்ள உதேசம். 7 என்பது பூர்ணத்தை குறிக்கிறது கத்தாவே. நாங்கள் பூர்ண ஜெயமுள்ளவர்களாய் மாற்ற ஆண்டவரே. அவனுக்கு 3 குமாரத்திகள் இருந்தார்கள் ஆண்டவரே. அவர்கள் அழகுள்ளவர்கள் ஆண்டவரே. எங்களுடைய பிரதிஷ்டம் ஜீவித்தை காத்துக்குள்ள உதேசம் கத்தாவே. அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான் ஆண்டவரே. எங்களுக்கும் கூட கத்தாவே பரலோகத்தில் மேன்மையான சுதந்திரத்தை எங்களுக்கு வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த மேன்மையான சுதந்திரத்தை நாங்களும் கூட பெற்றுக்கொள்ள இந்த நாட்களை உதேசி கேட்ட வார்த்தையின்படி ஜீவித்து பரிசுத்தமாக்கப்பட்டு உண்மை சந்திக்க தகுதிப்படுத்தும். இயேசு நாமத்தில் வேண்டிக்கொள்கிறோம் பிதாவே. ஆமே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்தாவின் ஐக்கியமும் நம்ம அனைவரும் சகல பரிசுத்தமானவர்களோடு கர்த்தராகிய இயேசு மகிமையிலே வெளிப்பட மட்டும் இருப்பதாக. அல்லேலூயா. ஆமே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.